हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु। हरे कृष्णा। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा। चेतुदर्पणमार्जनं तव महादावं। हरे कृष्ण प्रभु। हरे कृष्ण। तव महादावाग्निर्वापणं श्रेय श्रेय कैरवचन्द्रिका वितरणं विद्यावधू जीवनम् आनन्दां पुदिवर्तनं प्रतिपादं पूर्णामृष्टस्वादनं सर्वात्मा स्नापनं परमं विजयते श्रीकृष्णा संकीर्तनं नाम्ना महारि बहुधा निज सर्वशक्ति तत्रापिता नियमिता स्मरणेन काला एतादृशी तव कृपा भगवन् ममापि दुर्दैवमिदृशमिह जानि नानुरागः त्रिनादपि सुनीचेन तरोरपि सहिष्णुना मानेन मानदेन कीर्तनाय सदा हरिः नदनं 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 न जनं न सुन्दरीं कवितां वा जगदीश कामये मम जन्मनि जन्मनीश्वरे भवता भक्तिरैतुकी त्वयि हयि नन्दना किङ्करं पतितं वा विषमे भवाम्बुधौ कृपया तव पादपङ्कजासिदतूली सदृशं विचिन्तया नयनं गलदश्रुधारया वदनं गद्गदारुदया गिरः पुलकैर्निचितं वापु कदा तव नाम ग्रहणे भविष्यति युगायितं निमिष्णेन चक्षुषा प्रविश्यायितं शून्यायितं जगत्सर्वं गोविन्दां विरहेण मे अश्लेष वा पादरतां विनस्तु माम् अदृष्णं मर्मं हर्तुं करोतु वा यथा तथा विधातातौ लम्पटो मत्प्राणनाथस्तु स एव नापरः हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे श्री शिष्टाष्टकम की जय श्री चैतन्य महाप्रभु की जय हरे कृष्णा நம்ம எல்லாரும் இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஸோ இன்றைக்கு நாம அக்ஷர பிரம்ம யோகம், அதாவது பரமபதத்தை அடைத்தல், அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் இன்னைக்கு நம்மளுடைய அத்தியாயம். அருமையான அத்தியாயம் நாம பார்க்க போறது. ஸோ நம்ம எங்க இருக்கோம், நமக்கு மேல இருக்கக்கூடிய லோகங்கள் எப்படி இருக்கின்றது, மேலும் அந்த இடத்திற்கு செல்லணும்னா நம்ம என்ன செய்யணும், இதை பத்தி எல்லாம் நாம இன்றைய அத்தியாயத்துல தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ பகவான் உங்களுக்கு எல்லாருக்குமே இறையருள் நல்லபடியா உங்களுக்கு கடைசி வரைக்குமே நீங்க இந்த பக்தி பாதையில இருக்கணும்ன்ற என்னுடைய பிரார்த்தனைகளோட நான் இந்த செஷன் ஆரம்பிக்கிறேன். ஸோ மாதாஜி கூட உங்களுக்கு அந்த ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ஸோ மிடல்ல எப்பயாவது உங்களுக்கு டைம் இருக்கும்பொழுது உங்களுடைய அட்டெண்டன்ஸ் அதுல போட்டுடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वपदाण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूप्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். நாம் இப்போ செஷனுக்குள்ள போகலாம். அக்ஷர பிரம்ம யோகம், அதாவது பரமபதத்தை பற்றி தெரிந்து கொள்ளுதல், அதுதான் இன்றைக்கான அத்தியாயம். ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு, நம்ம என்என்டி பிரபுக்கும் இந்த வாய்ப்பை நல்கியிருக்கக்கூடிய அவருக்கும் நாம் கண்டிப்பா நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். அதாவது கேட்கக்கூடிய நீங்களும் சொல்லக்கூடிய நாங்களும் இருவருக்குமே இந்த வாய்ப்பை நல்கியது அவர்தான். அவருக்கும் நம்முடைய நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு நாம் இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஸோ நேற்றைய அத்தியாயத்துல நாம் என்ன படிச்சோம், அதாவது ஞானத்தை பற்றியும் விஞ்ஞானத்தை பற்றியும் பகவானை பற்றி படிச்சோம் இல்லையா. பகவானிலிருந்து பிரிந்து வந்த 8 ஜடசக்திகளை பற்றி படிச்சோம். அடுத்து பகவான் உடைய அவரை பற்றிய அவரே எடுத்துரைக்கிற நிலை, ஆதி அந்தம் எல்லாவற்றையுமே, தேவ வழிபாடு, இதை பற்றியெல்லாம் நம்ம படிச்சோம்.
அதே மாதிரி மரணிக்க காலத்துல வந்து பகவானை நாம நினைத்தால் பகவானுடைய இடத்திற்கு சேர்கின்றோம். நாம் எதை நினைக்கின்றோமோ அதை அதுவாகவே நாம் ஆகிவிடுவோம் மரணிக்கும் பொழுது. அதனால எது நல்லதெல்லாம் நினைக்கணும்னா நற்செயல்கள் எல்லாம் நாம் செய்திருந்தா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு அந்த உணர்வு என்பது தானாக வரும். ஆனால் எப்பொழுதும் நாம் அகங்காரத்தோடையோ இல்ல வந்து அதாவது ஏமாற்றக்கூடிய அந்த தன்மையோடையோ இல்ல தாம்சிக் இயல்புகளோடையோ நம்ம ரஜோகுணத்திலேயோ உழண்டு கொண்டிருந்தால் அதற்கேற்ற ஒரு எண்ணங்கள் மட்டும்தான் நம்ம மனசுல வந்து வெளிப்படும். சோ நாமளும் அதே மாதிரி வந்து அந்த இயற்கைக்கேற்றவாறு எண்ணங்களோடு தான் நம்முடைய எதிர்பார்ப்புகளை வைத்து நாம மரணிக்கும் தருவாயில் வந்து அடைவோம். அதனால்தான் சத்துவ நிலைக்கு நாம கண்டிப்பாக முன்னேற வேண்டும். சத்துவ நிலைக்கு செல்பவர்கள் ஆத்ம சுத்தியை வந்து ஏற்படுத்துவார்கள். மேலும் பிரம்ம நிலைக்கோ அல்லது சுத்த சத்துவ நிலைக்கோ, பிரம்ம நிலை யாருக்கு அப்ளிகபிள்னா கர்மத்திலும் ஞானத்திலுமே வந்து செயல்பாடுகளை அது மட்டும்தான் வந்து தன்னுடைய செயல்பாடுகளாக அமைத்து கொண்டவர்களுக்கு இறுதியில பிரம்ம நிலை தான் அடைவார்கள். மேலும் பக்தி இதுல இருக்கிறவங்க வந்து அடையக்கூடிய நிலை வந்து சுத்த சத்துவ நிலை. சோ இந்த ரெண்டு அப்ளிகபிலிட்டி நம்ம என்னைக்குமே மைண்ட்ல வச்சுக்கணும். ஓகே, 7.29 வந்து ஜராமரண மோக்ஷாய மாம் ஆஸ்ரித்த யதந்தியே நா பிரம்ம தத்வித் பிரதஸ்னம் ஆத்யாத்மம் கர்ம சாகிலம். ஆத்யாத்மம் என்றால் என்ன நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். அதாவது நமக்கு இந்த உடல்ல இருக்கக்கூடிய இந்த ஆன்மாவுக்கும் இந்த உடலுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி நாம வந்து தெரிந்து கொள்ள போகின்றோம். அதுதான் வந்து ஆத்யாத்மம் இல்லையா? சோ இந்த இருவருக்கு நடையில நடக்கக்கூடிய இது ஆத்மா வந்து எந்த நிலை கொள்கின்றது, அந்த மனிதனுடைய சுபாவம் வந்து அந்த இயற்கையுடைய 3 குணங்களோடு இருக்கக்கூடிய நிலையில் ஆத்மா வந்து நிலை கொள்ளும் இல்லையா? அது நிலை கொண்டு ஒரு எண்ண ஓட்டத்தை வந்து புத்திக்கு வந்து எடுத்துரைக்கும் பொழுது அந்த ஒரே ஒண்ணுதான், ஜஸ்ட் ஒரு இன்வொகேஷன் மாதிரிதான் இல்லையா? சோ உந்துதலை அது ஏற்படுத்திடும், அவ்வளவுதான். அதுக்கு மேல அது இன்னும் எதுவுமே செய்யறது கிடையாது. ஆனா அந்த புத்தி வந்து இயங்க ஆரம்பித்த பிறகு மனதும் அதன் தரப்பில் வந்து ஈர்க்கப்படுகின்றது. மனது ஈர்க்கப்படுவதால் புலன்களும் வந்து செயல்பட ஆரம்பிக்கின்றது இல்லையா? சோ புலன்கள் எவ்வாறு செயல்படுகின்றது, அதற்கேற்றவாறு அந்த உயிர் வாழி வெற்றி தோல்வி இன்பம் துன்பம் இல்லையா, இவை அனைத்தையுமே அவன் வந்து காண்கின்றான். சோ அந்த போராட்டம் என்பதுதான் அந்த இணைப்பு தான் வந்து ஆத்மாவுக்கும் உடலுக்கு இருக்கக்கூடிய அந்த செயல்பாடுகளை பற்றி எடுத்துரைப்பு தான் வந்து ஆத்யாத்மம் என்பது. ஆதி பௌதிகம் என்பது இந்த ஜீவன் தன் சம்பந்தப்பட்ட இருப்பவர்களுடைய அனைவர்களோட இல்லையா, நம்ம வீட்டுல இருக்கிறவங்க இருக்கலாம், நம்ம பக்கத்து வீடு, மேலும் இந்த புவி வாழ்க்கையில வந்து இயற்கையிலே நடக்கக்கூடிய சில சூழல்கள், இது எல்லாமே அந்த உயிர் வாழிக்கு என்ன பாதிப்பு ஏற்படுகின்றதோ அது ஆதி பௌத்திகம் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் தேவர்களுக்கும் மனிதர்களுக்கு இடையில ஏற்படக்கூடிய அந்த ஒத்துழைப்பு, அதனால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் மற்றும் நல்ல பலன்கள் எல்லாமே வந்து ஆதி தெய்வீகம் என்று சொல்லப்படுகின்றது. சோ இந்த 3 இயற்கையினுடைய அதாவது நிலைகள் 3-fold மிசரிஸ், அதனால வரக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே மிசரிஸ் தான் இல்லையா, கலங்கங்கள் தான். இந்த மும்மடங்கு துயரங்கள் என்பது இதுதான். சோ சங்கடங்கள் இந்த 3 நாள் ஏற்படும் பொழுது இந்த 3 பத்தி நம்ம வந்து எடுத்துரைக்கணும். ஜரா மரண மோக்ஷாய, அதாவது ஜரா என்றால் வயோதிகம், மரண என்றால் மரணம், ஆக்சுவலி மோக்ஷம் இல்லையா? சோ அதாவது பகவானை வந்து நம்ம வந்து இறக்கும் தருவாயில் நம்ம நினைத்தோம் என்றாலும் பகவானுடைய இடத்திற்கு செல்லக்கூடிய மார்க்கத்தை நாம் அடைய பெறுவோம் என்பது. ஜராமரணம் நமக்கு கண்டிப்பா உண்டு, பிறந்த பிறகு வயோதிகம் என்பதும் உண்டு, வியாதி என்பதும் உண்டு, மரணம் என்பதும் உண்டு. மரணம் நம்மளை எங்கே இட்டு செல்லும், மீண்டும் ஒரு பிறவைக்கு ஏற்படுத்தக்கூடிய சுச்சுவேஷன் கூட இருக்கலாம். ஏனென்றால் அனைத்தும் நம்மளுடைய கர்ம பலனுக்கேற்றவாறு தான் இல்லையா? சோ கர்மசாகிலம், நாம ஆற்றிய கர்மங்கள் ஏற்றவாறு நாம ஒரு பிறவியை வந்து எடுக்கின்றோம். அதனால நம்ம கர்மங்கள் என்ன நிர்ணயிக்கின்றது, நம்ம குணாதிசயம் கூட நிர்ணயிக்கின்றது இல்லையா? ஒரு குணத்திற்கேற்றவாறு நம்முடைய கர்மங்களை நாம செயல்படுத்தி விடுகின்றோம். அந்த பலன்களை நாம அனுபவிக்கிறதுக்கு மீண்டும் நாம வந்து பிறவி எடுக்கின்றோம். சோ அந்த குணாதிசயம் தான் வந்து நமக்கு வந்து மீண்டும் ஒரு பிறவி எங்கே நிர்ணயிக்கின்றது, எங்கே என்பதையும் நமக்கு எடுத்துரைக்கின்றது இல்லையா? சோ பலன்கள் அந்த குணாதிசயம் என்பது அடுத்த பிறவியிலுமே தொடரும். ஆனால் அடுத்த பிறவி எடுத்த பிறகு நாம எந்த சூழ்நிலையில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ அதற்கேற்றவாறு நம்ம வந்து மாற்றி அமைத்து கொண்டால் மேன்மையான நிலை கூட நம்மளால செல்ல முடியும். சோ ஆதிபூதம்
தெய்வமாம் சாதி யஜ்ஞம் சயே விதுகு. யஜ்ஞம் அதாவது யஜ்ஞம் என்றால் நம்ம வந்து பகவான் ஆதி யக்னேஸ்வரர் இல்லையா? சோ பகவான் தான் யக்னேஸ்வரராக கருத பிரயாண காலம் அவரை நாம வந்து அபிஷாமாம் அதாவது நாம வந்து அவரை வந்து நினைவில் கொள்ளும் பொழுது சேவிதுர் யுக்த சேதச அதாவது அவரையே நம்ம வந்து அடையக்கூடிய அந்த காலகட்டம் வந்து கிடைக்கும். அதனால மரணிக்கும் தருவாயில் கூட நம்ம வந்து பகவானை வந்து நாம நினைத்து கொள்ளக்கூடிய அந்த பாக்கியத்தை நாம பெற்றால் கண்டிப்பாக அவருடைய திருநாடை சேருகின்றோம். சோ அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பயிற்சி என்பது மிக மிக முக்கியம். 8வது அத்தியாயத்துல நாம் என்ன படிக்க போகின்றோம்? அர்ஜுனன் 8 கேள்விகள் கேட்பார். ஆத்தியாத்மிகம் என்றால் என்ன, ஆதி பௌத்திகம் என்றால் என்ன, ஆதி தெய்வீகம், ஆதி யஜ்ஞம் இல்லையா? சோ நம்ம ஆத்மா என்றால் என்ன, இதை பற்றி எல்லாமே கேட்பார். இந்த பிரகிருதி என்ன இதெல்லாமே வந்து கொஸ்டின்களா கேட்பார். சோ இறந்த காலத்தில் இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது. இறந்த காலம் கிடையாது, இறந்த நேரத்தில் அதாவது இறக்கும் தருவாயில். சோ ஒருவர் மரணிக்கக்கூடிய தருவாயில் எவ்வாறு நாம வந்து பகவானை வந்து நினைவில் கொள்ளது இல்லையா? தஸ்மாத் சர்வேஷு காலேஷு இல்லையா? நாம எப்பொழுதுமே வந்து எல்லா நிலைகளிலுமே நாம வந்து எல்லா காலகட்டங்களிலுமே வந்து பகவானை நாம் நினைவில் கொண்டால் மட்டும்தான் மரணிக்கும் பொழுது நம்மளால அவரை வந்து நினைவில் கொள்ள முடியும். நம்ம கூட சாதாரணமா பிராக்டிஸ் பண்ண இப்போ ஒரு 4 மந்திரங்கள் இருக்கு இல்லையா? சோ இப்போ பகவத்கீதையை இன்னைக்கு நான் 10 ஸ்லோகம் வாசிக்கிறேன். அந்த 10 ஸ்லோகத்தை நான் 10 நாள் வாசிச்சேன்னாக்கா கண்டிப்பா அது எனக்கு பழகிடும் இல்லையா? அன்றாடம் நான் வாசித்து கொண்டே வந்தால் அது நமக்கு பழகிவிடும். இப்ப நீங்க கூட நாம ஜபங்கள் அழகா சொல்லிட்டு இருந்தாங்க. எஸ், அதை நாம் அப்படியே பழகிண்டே போனா நம்ம வாழ்க்கையில வந்து நற்பாதையை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா? சோ யோக மிக்ஷ்ர பக்தியால் கிருஷ்ணரை வந்து நினைவில் கொள்வது, அதாவது பகவானை வந்து நாம வந்து யோக மிஸ்ர பக்தியால், அதாவது யோக மிஸ்ரா எனக்கூடியது நம்ம பக்தி தொண்டில் வந்து அவரை வந்து அவரோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்வதுதான் வந்து யோக மிஸ்ரம் எனப்படுவது. சோ இந்த ஜீவாத்மா சுத்த சத்துவ நிலையில் வந்து நிலை கொள்ளும் பொழுது பகவானோட வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டு இந்த புலன்கள் எல்லாம் கூட தெய்வாம்சம் பொருந்திய புலன்களாக மாறிவிடும். சோ தூய பக்தினால் கிருஷ்ணரை வந்து நினைவுபடுத்துதல் இல்லையா? பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம் இதை பற்றி நம்ம வாசிக்கும் பொழுது நம்ம கோலோக சாட்டைய நம்ம பார்க்கலாம். கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை, அதாவது பகவானை நமக்குள் வந்து கண்டிப்பாக காண வேண்டும் இல்லையா? அந்த பிராப்தத்தை நாம பெறணும்னாக்கா தூய பக்தியில் நம்ம வந்து உயர்வான நிலையில் இருந்தால் மட்டும்தான் முடியும் என்பதை விளக்கக்கூடிய ஸ்லோகங்கள். இன்னைக்கு நம்ம இந்த 8 கேள்விகள். பிரம்மம் என்பது என்ன? ஒரு ஆத்மா வந்து நிலை கொள்ள ஹையஸ்ட் லெவலா போறது எதுன்னா பிரம்ம நிலை தான். சோ அதாவது தான் அடையக்கூடிய நிலை பிராப்தம் என்பது பிரம்ம நிலை. அப்படின்னா இந்த இயற்கையினுடைய 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுது அவர்கள் அடையக்கூடிய நிலை வந்து, அதாவது இந்த பௌதிகத்திலிருந்து அவர் துண்டிக்கப்படக்கூடிய அந்த நிலை வரும் பொழுது ஆன்மா இணைப்பு ஏற்படுத்தி கொள்கின்றது. யாரோட? பகவானோட. அந்த சமாதி நிலையை தான் வந்து பிரம்ம நிலை என்று சொல்லப்படுவது. சோ அந்த பிரம்மம் எனப்படுவது யார் என்றால் அந்த நிலை கொள்ளக்கூடியது யாரு? ஆத்மா தான் இல்லையா? பிரம்ம நிலையை கொள்ளக்கூடிய அந்த ஆத்மா வந்து ஜீவன், அழியாத வாழ்க்கை என்று இன்னொரு பொருளையும் நம்ம வந்து எடுத்துரைக்கலாம். ஆத்தியாத்மம் என்பது உடலின் கட்டுப்பாட்டாளர் இல்லையா? சோ இந்த உடலை வந்து உரிமை நாம எல்லாருமே அவங்கவுங்களுடைய உடலுக்கு மட்டும்தான் உரிமையாளர். பரமாத்மா எல்லாருடைய உடலுக்குமே உரிமையாளர் இல்லையா? ஏன் நான் எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே இருக்கக்கூடிய ஜீவாத்மாவை இயக்கி கொண்டிருப்பவர் அவர்தான். அதனால அவருக்கு எல்லா உயிர் வாழிகளை பற்றியும் தெரியும். ஆனால் அனைத்து உயிர் வாழிகளுக்கும் அவரை பற்றி தெரியாது. ஏனென்றால் அவர் யாரெல்லாம் பக்தியில் இல்லாமல் இல்லையா, சோ அந்த நிலை கொள்ளாமல் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அவர் யோக மாயையால் மறைக்கப்பட்டிருக்கின்றார். கர்மா என்பது நாம் ஆற்றக்கூடிய செயல்கள். அது நம்ம கடமையா இருக்கலாம், இல்ல வேறு ஒரு செயலா கூட இருக்கலாம். சோ வேலை, முடிவு, செயல்பாடுகள், பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள். அதாவது இந்த பௌதீகத்துல வந்து நாம வந்து இருந்த காலம் வரைக்குமே நாம் ஆற்றக்கூடிய செயல்கள் அனைத்துமே வந்து கர்மா என்றுதான் சொல்லப்படுகின்றது. அது சத்கர்மா, துஷ்கர்மம் என்பது அப்புறம் நம்ம வந்து செய்யக்கூடிய அதர் டிஃபரன்சியேஷன். ஆதி பூதம் என்பதும் நான் உங்களுக்கு இப்பதான் சொன்னேன், பொருள் இயற்கை. இந்த பிரபஞ்சத்தோட இந்த ஜீவன் வந்து மேற்கொள்ளக்கூடிய இணைப்பு இல்லையா, அதாவது செயல்கள். நாம் ஆற்றக்கூடிய காரியங்கள் இந்த பிரபஞ்சத்தில்.
சோ அதனால் விளையக்கூடிய நன்மைகள் தீமைகள் ஆத்தியாத்மிகம் என்று சொல்லப்படுது. ஆனா இந்த ஆதிபூதா என்பது சொல்லப்படுகின்றது. ஆதிபூதா என்பது பூதா என்றாலே இந்த உலகம் என்றுதான் அர்த்தம். ஓகே, சோ ஆதி தெய்வம் என்பது தேவர்கள் நம்ம அதாவது நம்ம எம்பெருமான் என்பதை பரமாத்மா ஸ்வரூபத்துல ஷீரோத கஷாய விஷ்ணு நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடியவர் தான் ஆதி யக்ஞராவார். சோ அவர் எங்கே வசிக்கின்றார்? நம்முடைய ஒவ்வொரு உயிர்வாழியினுடைய ஹிருதயத்திலுமே அவர் வசிக்கின்றார். சோ இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது? வாழ்நாள் முழுவதும் கடைசி நிமிடம் வரைக்கும் நாம பயிற்சி செய்தால்தான் அவரை எப்பொழுதுமே நம்மளால நினைவில் கொள்ள முடியும். எஸ், லலிதா மாதாஜி வாசிக்க. மாதாஜி படிக்கிறேன். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத அஷ்டமோऽध्यायः அக்ஷர பிரம்ம யோகः. அர்ஜுன உவாச்ச கிம் தத் பிரம்ம கிம் அத்யாத்மம் கிம் கர்ம புருஷோத்தம அதிபூதம் ச கிம் ப்ரோக்தம் அதிதெய்வம் கிமுச்யதே அதியஜ்ஞ கதம் கோத்ரோ தேஹேஸ்மின் மதுசூதன பிரயாண காலே ச கதம் கேயோசி நியதாத்மபிஹி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ அர்ஜுனர் கேட்கின்றார் இப்போ கேள்வி. சோ பிரயாண காலத்துல நினைவில் கொள்வது எப்படி இல்லையா? சோ நம்ம எல்லாரும் பக்தர்களாக இருக்கோம். ஆனா பக்தியில நம்ம எந்த அளவுக்கு இருக்கோன்றது நம்மளை விட பகவானுக்கு தான் நல்லா தெரியும் இல்லையா? சோ ஹையஸ்ட் லெவல் ஒரு பெஞ்ச் மார்க், ஒரு அந்த லெவல் அதாவது மேலுலகத்திற்கு செல்றதுக்கு 100% பர்ஃபெக்டா இருக்கணும். 0.1% நம்ம கம்மியா இருந்தா கூட நமக்கு என்ட்ரி கிடையாது அந்த இடத்துல. சோ ஃபுல் ரெனவுன்சேஷன், அனைத்து பௌதிகத்திலிருந்து நாம விடுதலை அடைந்திருந்தால் மட்டும்தான் வைகுண்டத்திற்கு செல்ல முடியும். இல்லை என்றால் மீண்டும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் நாம திரும்பி வந்துகிட்டே தான் இருக்கணும். கிம் தத் பிரம்மம், கிம் என்றால் என்ன, அதுதான் பொருள். அதாவது பிரம்மம் என்றால் என்ன, ஆத்தியாத்மம் என்றால் என்ன, கர்மம் என்றால் என்ன, அதிபூதம் என்றால் என்ன இல்லையா? அதாவது அதி தெய்வம் என்றால் என்ன, இப்படி எல்லா கேள்விகள். பலநோக்கு செயல்கள் தான் என்ன. கிம் கர்ம புருஷோத்தம, கர்மா என்றால் இங்கே ஒருவர் ஆற்றக்கூடிய செயல்கள். அதுல பக்குவமோ அல்லது பக்தியோ இல்லை என்றால் எல்லாமே நம்மளுடைய ஆசைகளுக்கு ஏற்றவாறுதான், இல்லை எதிர்பார்ப்புகளோடு தான் நம்ம அந்த செயல்களில் ஈடுபடுவோம். நாம் எல்லாரும் கூட அந்த நிலையை கடந்து வந்தவர்கள் தான் இல்லையா? வாழ்க்கையில பக்குவம் என்பது ஒருவருக்கு எப்பொழுது கிடைக்கும் என்று தெரியாது. ஆனால் ஆரம்ப காலகட்டத்துல நம்முடைய அறியாமையால அனைத்துமே எதிர்பார்ப்புகளோடு செய்யக்கூடிய அந்த சுபாவத்தோட நிறைய பேர் 95% இப்படிதான் இருப்பாங்க இந்த பிரபஞ்சத்துல. ரஜோகுணத்தினுடைய இயல்புகள் என்பது கண்டிப்பாக உண்டு. அதனால்தான் இந்த இடத்துல பகவானை பார்த்து அர்ஜுனர் கேட்கிறார், பிரம்மன் என்பது என்ன, ஆத்தியாத்மம் என்றது என்ன, அந்த பலநோக்கு செயல்கள் தான் என்ன, அதாவது கர்மம் இல்லையா? இந்த ஜட தோற்றம் தான் யாது ஆதிபூதம், இந்த பிரகிருதியை பற்றி கேட்கின்றார். சோ தேவர்கள் யார், புரோக்தம், இவை தயவு செய்து எனக்கு விளக்குவீர். ஆதி தெய்வம் என்பது என்ன அப்படிங்கிறது ஒன்னொன்னா கேட்க ஆரம்பிக்கிறார். 8 கேள்விகள். சோ ஆதி யக்ஞன் கதம் கோ ஹத்ர தேஹேஸ்மின் மதுசூதன. மேலும் ஆதி யக்ஞன் பிரயாண கால சததம் ஞானையே அசி நியாத்மபிஹி. அதாவது யாகங்களுடைய இறைவன் யார், அதாவது யக்னேஸ்வரன், அதாவது பரமாத்மா இல்லையா? ஷீரோத கஷாய விஷ்ணு. உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார், நம்முடைய ஹிருதயத்துல அவர் எங்க வசிக்கின்றார், எவ்வாறு வசிக்கின்றார் இல்லையா? அவர்தான் அந்த ஜீவாத்மாவை இயக்கி கொண்டிருக்கின்றார். பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? ரொம்ப அழகான கொஸ்டின்ஸ் இல்லையா? அதாவது ஒரு ஜிக்னாசா அப்படின்னு சொல்லணும் இல்லையா? கேள்வியுடையோர். அதுல நம்ம அர்ஜுனரும் ஒன்றுதான். எஸ், 3rd ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோத்யாத்மமுச்யதே பூத பாவோத்பவ கரோ விசர்க கர்ம சங்கிதः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரம்மம் எனப்படுது அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோ அத்தியாத்மம் உச்சதே பூதபாவோத்பவகாரோ விசர்க கர்ம சமிஞதः. அதாவது பிரம்மம் எனப்படுவது அழிவற்றது எப்பவுமே. அதாவது பிரம்மம் எனப்படுவது அழிவற்ற ஒன்றை குறிக்கின்றது. சோ நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அழிவற்ற ஒன்று எது? ஜீவாத்மா மட்டும்தான். அது மேன்மையானது. ஏனென்றால் அதுதான் ஆன்மீக தன்மை கொண்டது. அதாவது நம்ம
நம்ம ஸ்பிரிச்சுவல் என்டிட்டி அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. ஸோ இந்த உடல்லே இருக்கக்கூடிய ஒரு நித்தியமான ஒரு ஜீவன், மேலும் வந்து ஆன்மீகத்திற்கு சம்பந்தப்பட்ட ஒன்று வஸ்து எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே இருக்கு இல்லையா? அதுதான் வந்து அந்த ஜீவாத்மா. ஸோ ஆத்யாத்மா, ஜீவாத்மா ஆத்யாத்மா என்று அழைக்கப்படுகின்றது. ஸோ ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் இல்லையா? ஜட உடலை வளர்க்கக்கூடிய செயல்கள் அப்படின்னாலே ரொம்ப அழகான ஒரு லைன் இது, நம்ம புரிஞ்சுக்கணும். சோ மீண்டும் மீண்டும் பிறவி எடுப்பதற்கு நமக்கு வழிகாட்டக்கூடிய செயல்கள் தான். சோ மீண்டும் மீண்டும் வந்து இந்த பிரபஞ்சத்தில் பிறவி எடுக்கிறதுக்கான வழிகாட்டக்கூடிய அந்த செயல்கள் எது? அறியாமையில் செய்யக்கூடிய செயல்கள், மேலும் ரஜோகுணத்தில் செய்யக்கூடிய செயல்கள் இல்லையா? சோ பேராசை கொண்டு அதான் மேலும் வந்து அதாவது பலநோக்கு செயல்களில் நம்ம ஈடுபடும் பொழுது, சோ அப்படிப்பட்ட செயல்கள் தான் வந்து கர்மா, அதாவது பலநோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அதிபூதம் சரோ பாவ புருஷாதி தெய்வதம் அதியோகமேவாத்ர தேஹே தேகபிருதாம் வர. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதிபூதம் ஷரோ, ஈவன் நம்ம உடலில், அதாவது பாத்தீங்கன்னா சிறு பிராயத்துல நம்ம குழந்தையாக பிறக்கின்றோம், அப்புறம் வளர்கின்றோம் இல்லையா? நம்ம தேகத்தில் எத்தனையோ மாற்றங்கள் ஏற்படுகின்றன. அதே மாதிரி இந்த பிரகிருதி, இந்த தேகம் என்பதே வந்து பிரகிருதி தான், கஷேத்திரம் என்றுதான் சொல்லுவாங்க. 13வது அத்தியாயம் கஷேத்திரஜ்ஞ விபாக யோகம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த உடல் என்பதே நம்ம இந்த ஆத்மாவுக்கு ஒரு கஷேத்திரம் இல்லையா? சோ இந்த பிரபஞ்சமும் வந்து இந்த உயிர்வாழிகள் வாழ்வதற்கான ஒரு கஷேத்திரம். சோ இங்க எக்ஸாம்பிள் இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு பட்டாம்பூச்சினுடைய குக்கூன் இல்லையா, அந்த கூடு கட்டியிருக்கோம். சோ அது அந்த கூடுல இருந்து வெளியே தானாதான் உடைச்சுட்டு வரணும் இல்லையா? அப்பதான் அந்த ரெக்கைகள் எல்லாமே வந்து வலிமை வாய்ந்ததாக இருக்கும். நாம அந்த பட்டாம்பூச்சி, அதாவது அது ரொம்ப சிரமப்படுறதே நாம ஏதாவது உடைச்சி விட்டுட்டோம்னா அதுக்கு ரெக்கைகள் என்பது சாமானியமாக வராது. சோ ஒரு குழந்தை பிறப்பு கூட அதே மாதிரிதான் இல்லையா? வித் பிரஷர் தான் வந்து குழந்தை பிறப்பு என்பது ஏற்படுகின்றது. இப்பெல்லாம் நம்ம ஈஸியா சிசேரியன் எல்லாம் பண்ணிடுறோம். ஆனா அந்த காலகட்டங்கள்ல வந்து வித் பிரஷர் தான். அதே மாதிரி பிரஷர் தான் இந்த பட்டாம்பூச்சியினுடைய அந்த கூண்டுலயும் இருக்கும். சோ அது வந்து வெளிப்படணும்னா வித் லாட் ஆஃப் பிரஷர். அப்பதான் அந்த அந்த ரெக்கைகள் வந்து வலிமையோடு இருக்கும், அது பறப்பதற்கும் உபயோகப்படும். இது ஒரு சிறிய கதை. ஒரு சிறிய பையன், இந்த கேட்டர்பில்லர், அதாவது பாத்தீங்கன்னா இந்த பட்டாம்பூச்சி வெளியே வர்றதுக்கு ரொம்ப அவசரப்பட்டு இருந்துதான். சோ அவன் ரொம்பவே கருணையாக இருந்து கொண்டவன் அதாவது அந்த பட்டாம்பூச்சி இருக்கக்கூடிய அந்த கூண்டை வந்து அதாவது கொஞ்சமா விலக்கிட்டு அதை வெளியே வர்றதுக்கான அந்த வழியை வந்து ஏற்படுத்தினானாம். ஏன் அது சிரமப்படணும்னு சொல்லிட்டு. ஆனா அது வெளியில வந்த பிறகு அதனுடைய ரெக்கைகள் என்பது வளரவில்லை. அப்படின்னாக்கா நார்மலா அந்த ரெக்கைகள் பறக்க வேண்டிய அந்த நிலையில அது இல்லை, அது வந்து ஊனமாகி விட்டது. சோ அந்த பிரஷரோட அது வெளியே வந்தாதான் அதனால வந்து பறக்க முடியும். சோ எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் என்பது பகவான் வந்து கொடுத்திருக்கார் அனைவருக்குமே இல்லையா? சோ உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவன் யாரு? அர்ஜுனர் இல்லையா? ஏனென்றால் எப்பொழுதுமே தர்மமான காரியங்கள் ஈடுபட்டிருப்பவன். எப்பொழுதும் மாறிக்கொண்டே உள்ளது இந்த பௌதிக, இது டெம்பரவரியான ஒரு ஸ்தலம் இல்லையா? இன்றைக்கு ஒரு ஸ்தலம் இருக்கு, அதுல வந்து நாளை மாற்றம் என்பது உண்டு. ஸ்தலம் இருக்கும், அது நித்தியமானதுதான். ஆனா அதுல மாற்றங்கள் எல்லாமே ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இன்றைக்கான மாற்றம் மீண்டும் நாளைக்கு வந்து நம்மளால பார்க்க முடியுமானா அதுக்கு வந்து கேரண்டியும் கிடையாது. அதுதான் வந்து ஆதி பூதம் என்று எண்ணப்படுகின்றது. சோ சூரியன் சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதிதேவதை என்று என்ன சொல்லப்படுகின்றது. பகவானுடைய அந்த விராட் ரூபம். சோ 2 வகையான ரூபங்கள், ஒன்று விலாச விரிவாக்கம், ஆன்மீக உலகத்தில் நடப்பது. இங்கே பௌதிக உலகத்துல வந்து விராட் ரூபம் என்று சொல்லப்படுகின்றது. அந்த விராட் ரூபத்துல வந்து தலைபாகத்தில் தேவர்களும், அதாவது இந்த ஷோல்டர், இந்த செஸ்ட் பாகத்துல பாத்தீங்கன்னா சத்திரியர்கள், இடுப்பு வயிறு பாகத்துல வந்து வைசியர்கள், மற்றும் கால் பாகத்தில் வந்து சூத்திரர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா பகவானுடைய ஒவ்வொரு அங்கமும் வந்து அனைத்துமே வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால 4 பிரிவினருக்குள்ளே வந்து இவங்க ஹை அவங்க லோன்றதுலாம் கிடையாது. எல்லாருமே இந்த 4 பிரிவினருமே வந்து இந்த சமுதாயத்தை வந்து நல்முறையில் எடுத்து செல்வதற்கு வந்து ஒரு பேலன்ஸ் கண்டிஷன் இருக்கும் இல்லையா? ஒருவருக்கு ஒருத்தர் வந்து ஒத்துழைப்பு என்பது கொடுக்க வேண்டும். சோ சூரியன் சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதிதேவதை என்று சொல்லப்படுகின்றது. எக்ஸாம்பிளா சொல்லியிருக்காங்க. எஸ், புருஷாத் தைத்வதம். சோ அதியக்ஞோ
அகமே வாத்திர தேகே தேகாபிரதம் வரக. அதாவது உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலுமே பரமாத்மா இருக்கின்றார் இல்லையா. ஒவ்வொரு ஜீவன் 84 லட்சம் விதமான உயிர்வாழிகள் உண்டு இந்த பிரபஞ்சத்துல. அனைத்து உயிர்வாழிகள்ல உயிரா இருக்கக்கூடிய அந்த அந்த அதாவது ஜீவனை இயக்கி கொண்டிருப்பவர் எல்லாம் வல்ல இறைவன் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஆதி யக்ஞன் என்பது யாகத்தினுடைய இறைவன். சோ அவர் எல்லாம் வல்ல இறைவன் தான் என்பது இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். எஸ், 8.5 ரொம்ப அழகான ஸ்லோகம், வாசி. அந்த காலே ச மாமேவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யப்ரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்த்யத்ர சம்சயः. ஹரே கிருஷ்ணா. எஸ், தனது வாழ்வின் இறுதி காலத்துல இங்க பீஷ்ம பிதாமகர் அம்பு படைக்குள்ள படுத்துட்டு இருக்கார் இல்லையா. சோ அவர் மரணிக்கும் பொழுதுதான் நம்ம இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் அதாவது பாண்டவர்கள் யுத்தத்தை வென்று மேலும் ராஜ்யத்தை ஆளக்கூடிய நிலையில வரும் பொழுது சித்தாந்தங்களை எல்லாம் இல்லையா அவர் பயிலணும். அந்த ஞானத்தை எல்லாம் பீஷ்மர் யுதிஷ்டனுக்கு எடுத்துரைத்தார். அதுதான் அவருடைய கடமை, பெண்டிங் அதாவது கடமையாக வைத்துக் கொண்டிருந்தார். அதற்காக தான் அந்த ஜீவன் எப்போ ஹஸ்தினாபுரத்துல யுதிஷ்டன் அரண்மனை அமர்ந்து அரசனாகின்றானோ அவனுக்கு தேவையான அந்த ஞானத்தையும் அவர் போதிக்கின்றார். மேலும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தையும் அவர் பாடினார் இல்லையா. சோ அவர் இறுதி ஃபர்ஸ்ட் கேண்டோ ஆஃப் பாகவதம்ல அழகா சொல்லப்பட்ட பிரேயர்ஸ் ஆஃப் பீஷ்ம தேவா அப்படிங்கிற ஒரு இதுவே சாப்டரே இருக்கு. சோ அவருடைய அந்த அழகான அந்த சாப்டர் பீஷ்ம பஞ்சகம் அப்படிங்கிற அந்த இது நிலைக்கு வரும்பொழுது அன்னைக்கு இந்த வாசிப்பாங்க அது. சோ யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகின்றான், இதில் சிறிதும் சந்தேகமில்லை. இது யாரையாவது மட்டும் இல்ல, சோ யாரை நாம நினைக்கிறோமோ அவராகவே அவர் இருக்கக்கூடிய இடத்திற்கு நாம சென்று விடுவோம். சோ இதுதான் சட்டமே. மரணிக்கும் தருவாயில் நாம் என்ன நினைக்கின்றோமோ அதுவாகவே நாம மாறிவிடுகின்றோம். ஸ்ரீமத் பாகவதத்துல இந்த அஞ்ஞாத வாசத்துக்கு இந்த மகாபாரதத்துல நம்ம அதாவது யுதிஷ்ட மகாராஜா அவருடைய தம்பிகள் எல்லாருமே இதுக்கு காட்டுக்கு செல்லக்கூடிய அந்த நிலை, வனவாசத்திற்கும் மற்றும் அஞ்ஞான வாசத்திற்கும் அவர்கள் செல்லணும் இல்லையா. 12 ஆண்டுகள் வனவாசம் மற்றும் ஓராண்டு அஞ்ஞான வாசம். சோ இவ்வாறு இருக்க அவர்கள் காட்டுக்குள் ஒரு இடத்திற்கு சென்று குடில் அமைத்து அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய நீரோடையில போய் நீரை எடுத்துட்டு வரணுன்றதுக்காக ஒவ்வொரு தம்பியாக செல்கின்றான். ஆனால் அங்கே யக்ஷராஜனாக வந்திருப்பவர் யார்? அதாவது யமராஜன் தான். அவர் கேட்கக்கூடிய கேள்விகளை இவர்கள் அலட்சியப்படுத்தியதால் நால்வருமே மரணிக்கக்கூடிய அந்த நிலையை அடைகிறார்கள். சோ தம்பிமார்கள் என்ன ஆனார்கள் என்பதை அறிய அதே மாதிரி தர்மராஜர் அங்கே வருகின்றார். தன் தம்பிகள் 4வருமே படுத்திருக்கிறதை கண்டு என்ன ஆயிற்றுன்றது யோசிக்க ஆரம்பிக்கின்றார். அப்போ அவருக்கு அசரீரி என்பது கேட்கின்றது. சோ கேள்விகள். சோ அப்போ அவர் கேட்கக்கூடிய கேள்வினா, இந்த கேள்விகளுக்கு நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீ விடையளித்தால் உன் தம்பிகளில் ஒருவனை நான் கண்டிப்பாக உயிர் பிழைக்கின்றேன் என்று சொல்வார். சோ அவரும் கேட்கக்கூடிய அந்த கேள்விகள்ல இது ஒண்ணு. சோ மிகவும் அதிசயமான ஒன்று எது இந்த பிரபஞ்சத்தில் அப்படின்னாக்கா, அஹானி பூதானி கஷ்சிந்தீக யமாலயம் சேஷா சதாவரம் இச்சந்தி கிம் ஆச்சரியம் அதக் பரம். அதாவது ஒவ்வொரு கணத்திலுமே இந்த பிரபஞ்சத்துல எல்லா இடங்களிலுமே ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் பிறக்கின்றார்கள், மடியவும் செய்கின்றார்கள் இல்லையா. மரணமும் ஒரு புறம் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது இந்த உடலுக்கு. மேலும் பிறப்பு எனக்கூடிய அந்த நிலையும் நடந்துட்டுதான் இருக்கு. இருந்தாலுமே ஒருவருடைய மரணத்தை கண்ட பிறகு நாம் அதை ஆச்சரியமாக பார்க்கின்றோம் இல்லையா. ஆனால் நாமும் கூட ஒரு நாள் மரணிக்க போகின்றோம் என்ற உண்மையையே நாம மறந்து விடுகின்றோம். சோ மரணம் என்பது அனைவருக்குமே வரக்கூடிய இயற்கை இல்லையா. அதை நாம உணராமல் மரணம் என்பது யாருக்கோ நிகழ்ந்திருக்கின்றது நமக்கு கிடையாதுன்ற அந்த ஆங்கிள் நம்ம நம்முடைய கான்வர்சேஷன் எடுத்துட்டு போனா அதுவே இந்த பிரபஞ்சத்தில் மிக ஆச்சரியமான விஷயம் என்று சொல்வார். சோ யக்ஷன் கேட்ட அந்த கேள்விகள் எல்லாமே தர்மராஜர் அழகான விளக்கங்களை கொடுத்து தன் தம்பிமார்களை எல்லாம் உயிர்ப்பித்து எட்டு செல்கின்றார். சோ ஒவ்வொரு கணத்திலும் ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் இந்த மரணத்தை சந்திக்கின்றன இந்த பிரபஞ்சத்துல. பாகவதத்துல 7வது கேண்டோ 2வது சாப்டர் 57வது ஸ்லோகம் இது.
சோ ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கை இல்லையா? இந்த பிரபஞ்சமே நித்தியமற்ற ஒரு தன்மை. நாம வந்து ஒரு தங்கி செல்வதற்காக மட்டும்தான் வந்திருக்கோம். இங்கே நிரந்தரமாக இருப்பதற்கு கிடையாது இல்லையா? தன்னை மரணமற்றவனாக நினைத்து மரணத்திற்கு தயாராக இருப்பதே கிடையாது நம்ம இல்லையா? யாருக்கோ ஒருத்தருக்கு மரணம் நிகழ்ந்து விட்டால் அவங்களுக்கு தான் அது இம்பாக்ட், நமக்கு எதுவும் கிடையாது. ஆனா உண்மையிலே எல்லோருமே ஒரு நாள் மரணிக்க கூடியவர்கள் தான் என்ற உண்மையையே நாம மறந்து விடுகின்றோம். அதுதான் மிக வந்து அற்புதமான, உலகிலே மிக அற்புதமான விஷயம் அப்படின்னு சொல்லப்பட்டு, நாம மரணத்திற்காக கண்டிப்பாக தயாராக இருக்க வேண்டும். நம்முடைய கடமைகள் முடிந்தால் நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து இருக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது இல்லையா? எஸ், 8.6 வாசிங்க மாதாஜி. யம் யம் வாபி ஸ்மரன் பாவம் த்யஜத்யந்தே கலேவரம் தம் தமே வைத்தி கௌந்தேய சதா தத் பாவ பாவிதஹ. ஹரே கிருஷ்ணா. சோ எம் வாவி ஸ்மரன் பாவம், அதாவது நாம் இறக்கும் பொழுது என்னெல்லாம் நினைக்கிறோமோ இல்லையா? பாவம் என்பது நம்முடைய உணர்வு இல்லையா? பெண்டிங் உணர்வுகள். நமக்கு இது ஏதாவது சடனா நமக்கு ஒரு மரணம் வரப்போகுதுன்ற அந்த சுச்சுவேஷன் ஏற்பட்டா அந்த சமயத்துல வந்து நாம எதெல்லாம் நினைக்கிறோமோ இல்லையா? தத் ஜத் யாந்தே கலேவரம் தத்தம் ஏவைதி கவுந்தே, அதுவாகவே நாம வந்து மாறிவிடுகின்றோம். சதா தத் பாவ பாவிதாக. சோ ஒருவன் தன் உடலை விடும் பொழுது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்த நிலையை வந்து அவன் அடைகின்றான். அதுல சிறு சந்தேகம் கூட கிடையாது. சோ நல்லதையெல்லாம் நினைச்சாங்கனாக்கா நல்ல கதி அடையிறாங்க, இல்லைன்னாக்கா அவங்க வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுவாகவே அவர்கள் பிறவி எடுப்பார்கள். ஸ்ரீமத் பாகவதத்துல ஜடபாரதருடைய வாழ்க்கை வரலாறு முன்கதை. இவர் வந்து பரத மகாராஜா. ஐ திங்க் இந்த ஸ்டோரி உங்களுக்கு ஆல்ரெடி வித்யாச்சாரா இடத்துல நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? மானுடைய நினைவிலே இருந்து கொண்டு மரணிக்கும் பொழுது கூட அந்த மானை யார் கவனித்துக் கொள்வார்கள் என்ற நிலையில் தான் அவர் வந்து உயிர் விட்டார். மானையே நினைத்து கொண்டிருந்ததால் அடுத்த பிறவி அவர் மானாக பிறந்தார். ஆனால் அவர் ஆற்றிய பக்தி கடமையால் வந்து மீண்டும் வந்து மனித பிறவி என்பது அவருக்கு கிடைக்க பெற்றது. சோ நம்ம நாரத மகரிஷி, பரத மகரிஷி இல்லையா? சோ இவங்க எல்லாருமே அவங்களுடைய முந்தைய ஜென்மங்கள் எல்லாமே தெரியும். நாரத மகரிஷி முதல் ஜென்மத்துல வந்து கந்தர்வராக இருந்தவர். மேலும் 2ஆம் ஜென்மத்துல வந்து ஒரு வேலைக்காரியினுடைய மகனாக இருந்தவர். சோ அங்கே இந்த பிரபஞ்சத்தில் வந்து அதாவது இந்த சாதுர் மாசத்துல வந்து ரிஷி முனிகளுக்கு எல்லாமே வந்து வெளியில போக மாட்டாங்க இல்லையா? ஒரு இடத்தில் இருந்து கொண்டு அவர்களுக்கு நித்திய சேவை புரியுது. அத்தகைய செயல் தன்னுடைய தாய் செய்த போது உடனிருந்து வந்து அந்த ரிஷி முனிகளுக்கெல்லாம் இவரும் வந்து கைங்கரியம் பண்ணார். மேலும் அவர்கள் விட்டு சென்ற உணவு பதார்த்தங்களை உண்டு. சோ ரெமினன்ஸ், நம்ம எப்படி பகவானுக்கு நிவேதனமாக சாப்பிடுவதால் நம்முடைய பாவங்களிலிருந்து கலைக்கப்படுகின்றோமோ அதே மாதிரி ஒரு குரு ஆச்சாரியா இந்த மாதிரி அதாவது விட்டு சென்ற அந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து சோ பரத மகாராஜா வந்து இந்த மானை வந்து நினைத்து கொண்டு மரணிக்கின்றார். சோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாரத மகரிஷி முந்தைய பிறவியை வந்து அவரால் நினைவில் கொள்ள முடிஞ்சது. சோ அந்த விட்டு சென்ற அந்த ரெமினன்ஸ் இல்லையா, உணவு பதார்த்தங்களை எல்லாம் வந்து அந்த சிறு பிள்ளையாக இருந்த நாரதர் வந்து, அதாவது முந்தைய ஜென்மத்துல வேலைக்காரியுடைய மகன், சோ அந்த நிலையிலிருந்து அந்த உணவு பதார்த்தங்களை அவர் ஸ்வீகரித்ததால் அடுத்த பிறவியை வந்து அவர் வந்து தேவரிஷியாக வந்தார். சோ ஆனால் நாம் ஆற்றக்கூடிய கைங்கரியங்கள் எல்லாம் ரொம்ப முக்கியம். சோ இங்க அங்கிரிசா மான இந்த இடத்துல வந்து நம்ம ஜடபாரதர் வந்து மானாக பிறந்து அவருடைய முந்தைய பிறவினுடைய நினைவில் வந்து மீண்டும் வந்து அவர் வந்து அங்கிரிச முனிவருடைய குடும்பத்தில் வந்து பிறவி எடுக்கின்றார். சோ மானின் உடலை தொடர்ந்து மீண்டும் அவருக்கு மறுபிறவி என்பது ஏற்படுகின்றது. அங்கிரிச முனிவரின் பிராமண குலத்தில் வந்து அவர் பிறவி எடுக்கின்றார். பகவானின் கருணையால் வந்து அவருக்கு முற்பிறவி நினைவில் வருகின்றது. அவருக்கு மன்னர் ரகுகணரின் பல்லக்கை ஜடபாரதர் சுமந்து செல்லுதல். இந்த கார்னர்ல அவர் கோணல் மோனல்லாம் நடக்க ஆரம்பிப்பார். எதற்கு அப்படி நடக்கிறார் என்பது கொஸ்டின் கேட்கும் பொழுது கீழே எறும்புகள் அது மாதிரி பார்த்து அவர் வந்து எந்த ஒரு ஜீவனுக்கும் வந்து நாம வந்து சங்கடத்தை கொடுக்க கூடாது என்ற உணர்வு. பல்லக்கு கோணலாக சென்றதால் மன்னர் ஜடபாரதற்குள்ள வாக்குவாதம் நடக்கின்றது. ஜடபாரதர் மன்னருக்கு ஆத்ம ஞானம் குறித்து புத்திமதி கூறுதல். அவரையே அவர் வந்து குருவாக ஏற்றுக்கொண்டார். சோ நாம எந்த ஒரு ஜீவனையுமே வந்து வதைப்பதற்கான நமக்கு உரிமையே கிடையாது இல்லையா? தட் இஸ் அகெயின்ஸ்ட் த லா. அதனால இயற்கையினுடைய சட்டத்திற்கு வந்து அது எதிர்மறையானது. அதனால ஒரு எறும்புக்கு கூட நம்ம வந்து
தீங்கு நினைக்க கூடாது. அதே செயல்தான் வந்து ஜடபாரதராக வந்த மன்னர் பரத மகாராஜர் வந்து செய்தார். சோ ஆத்ம ஞானத்தை பற்றி வந்து ஜடபாரதர் வந்து யாருக்கு எடுத்துரைத்தார்? மன்னர் ரகுகுணனுக்கு எடுத்துரைத்தார். சோ அவரும் ஆத்ம ஞானத்தை பெற்றார். சோ இதுதான் வந்து ஸ்டோரி. நெக்ஸ்ட் 8.7 வாசிங்க மாதாஜி. तस्मात् सर्वेषु कालेषु माम् अनुस्मर युध्य च मय्यर्पितमनो बुद्धिर् मामे वैश्यस्य संशयम्. Yes. हरे कृष्ण. என்னை இந்த உணர்வில், அதாவது உருவில், அதாவது கிருஷ்ண உருவில் எப்பொழுதும் எண்ணிக்கொண்டு, அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலை வந்து நீ வந்து செய்ய வேண்டும். உன்னுடைய செயல்கள் எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை என்று அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கின்றது இல்லையா? சோ நாம் அனைத்து காரியங்களையுமே பகவானுக்காக ஆற்ற வேண்டும். அதுதான் முக்கியமே. சோ நம்முடைய கடமைகள் எதுவாக இருந்தாலும் அது பகவானை மையமாக வைத்து நம்ம வந்து செயல்படும் பொழுது கர்ம பந்தனத்திலிருந்து நாம வந்து விடுதலை அடைகின்றோம். இந்த பக்கம் பிக்சோரியல் ரெப்ரசன்டேஷன்ல பிரஹ்லாத் மகாராஜ், சோ அவருடைய குருகுலத்துல இல்லையா, சம்பா அவருக்கு, அதாவது சுக்ராச்சாரியாருடைய மகன்கள் அவர்தான் வந்து இவங்களுக்கு குரு. சோ இவருக்கு குரு. சோ அங்கே வந்து அந்த குருகுலத்துல இருந்த பிள்ளைகள் அவங்க பிரேக் பீரியட்ல என்ன பண்ணுவாங்கன்னா பகவானுடைய நாமங்கள், இப்படி இந்த ஜபங்கள், சங்கீர்த்தனம், இந்த மாதிரி டான்சிங் இதெல்லாமே வந்து செய்ய ஆரம்பிக்கின்றார். சோ இதே மாதிரிதான் வந்து எப்பொழுதுமே நம்ம வந்து பகவானை வந்து மனசுல நினைக்கக்கூடிய அந்த பக்குவத்தை வந்து நாம அடைய வேண்டும். சோ அவ்வாறு நாம நினைத்து கொண்டு செய்யும் பொழுது அதுதான் தஸ்மாத் சர்வேஷு காலேஷு இல்லையா, எப்பொழுதுமே அனைவருமே வந்து எல்லா காலகட்டத்திலுமே பகவானை நினைக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற்றிருந்தால் அவர்கள் இறுதியில் வந்து வைகுண்டம் கண்டிப்பாக செல்லி சேர்வார்கள். என்னையே நீ அடைவாய் என்பதில் ஐயம் எதுவும் இல்லை. டவுட், வித்தவுட் எனி டவுட் அப்படின்னு சொல்லிட்டார். எஸ், 8th ஸ்லோகம். அபியாச யோக யுக்தேன சேதசா நான்யகாமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானு சிந்தயன். அதாவது பகவானை வந்து முதற் கடவுள் அவர்தான் இல்லையா, முதன்மையானவர், ஆதியானவர் என்பதையெல்லாம் உணர்ந்து எப்பொழுதும் பகவானையுடைய நினைவுகளை வந்து நாம் தியானித்து தனது மனதை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியில் சற்றும் பிறராது, அதாவது டீவியேஷன் எதுவுமே கிடையாது, வெறுமனே பகவான் மீது வந்து தன்னுடைய மனதை முழுமையாக நிலைநிறுத்தக்கூடிய அத்தகைய பயிற்சி இல்லையா, அத்தகைய ஒரு செயலை வந்து ஒருவன் பயிற்சி செய்வானாயில் அவனே நிச்சயமாக என்னை அடைகின்றான் என்று சந்தேகமின்றி அடைகின்றான். சோ இந்த இடத்துல பாகவதம் வந்து 6.1 கன்யா குப்ச என்னும் அந்த ஊரில் அஜாமிலன் எனக்கூடிய ஒரு பிராமணன் இருந்தான். அவருடைய தாய் தந்தையர் வந்து தர்மமானவர்கள், அதே மாதிரி பகவானுடைய கைங்கரியத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள். சோ தன்னுடைய தந்தையினுடைய பூஜைக்கு வந்து எப்பொழுதுமே அஜாமிலன் வந்து காட்டுக்கு சென்று பூக்களை பறித்து கொண்டு வந்து கொடுப்பார். சோ அந்த நிலையில் வரும்பொழுது அங்கே ஒரு, அதாவது விலை மாது வந்து இந்த மாதிரியான நிலையில் வந்து இருப்பதை அவருடைய கண்ணால் பார்த்த பிறகு, அதாவது சக்தி வாய்ந்த ஒரு புலன் கூட நல்ல ஒரு மனிதரை வந்து தரை மட்டத்திற்கு எடுத்துட்டு வந்து விட்டுரும். அதே மாதிரிதான் அவர் கண்ணால பார்த்த அந்த காட்சியால் அவர் வந்து அவருடைய புலனை வந்து கட்டுப்படுத்த முடியாமல் போனதால் இறுதியில் அந்த விலைமாதுவோட தான் தன்னுடைய ஜீவனத்தை வந்து வாழ்கின்றார். தன் மனைவி, அதுக்கப்புறம் தன்னுடைய தாய் தந்தை அனைவரையுமே வீட்டை விட்டு துரத்திடுறார் அவர் வந்து. சோ இந்த விலைமாதுவோட இருக்கக்கூடிய அவர் வந்து 10 பிள்ளைகளை ஈன்கின்றார். 10 பிள்ளைகள் அவருக்கு. அதுல கடைசி பிள்ளைக்கு நாராயணா என்ற பெயர் வைப்பார். அவருக்கு 82 வயதாகும் பொழுது அவருக்கு வந்து மரணம் எனக்கூடிய அந்த நிலை ஏற்படும் பொழுது, ஏனென்றால் விலைமாதுவை மணந்த பிறகு அவர் கொலை, கொள்ளை இந்த மாதிரியான செய்யத்தகாத செயல்கள் எல்லாம் ஈடுபட்டார். ஆனால் கடைசியில் பிள்ளைக்கு வந்து அவர் நாராயணா என்று நாமம் இட்டிருந்தார். சோ தன்னை வந்து அழைத்து செல்வதற்காக வந்து யமதூதர்கள் வந்த பொழுது அங்கே நாராயணா நாராயணன்னு சொல்லிட்டு தன்னுடைய மகனை தான் அழைக்கின்றார். ஆனால் ஏனென்றால் அங்கே வந்திருக்கக்கூடிய யமதூதர்களை அவரால் காண முடிகின்றது. மேலும் நாராயணா நாராயணா என்று சொன்ன உடனே மரணக்கூடிய தருணம் இல்லையா, சோ விஷ்ணு தூதர்களும் வந்து விடுகிறார்கள் அந்த இடத்துல. சோ இந்த இருவருக்கும் இடையிலே வந்து வாக்குவாதம். ஏனென்றால் இவர் அநேக தனது 88 ஆண்டுகளை கழித்தான். எஸ், சோ அதான் 88 இயர்ஸ். விஷ்ணு தூதர்களுக்கும் யமதூதர்களுக்கு இடையிலே வந்து
வாக்குவாதம் என்பது நிகழ்கின்றது. சோ அவர்கள் இவர் நாராயணா என்று அழைத்ததற்கு அவர்கள் வந்தார்கள் இல்லையா, விஷ்ணு தூதர்கள். சோ இவன் செய்த பாவ கர்மங்களுக்கு ஏற்றவாறு இவன் வந்து கண்டிப்பாக தண்டனை அனுபவிக்க வேண்டும் இல்லையா. சோ அதனால வந்து யாரு, யமதூதர்கள் வந்தார்கள். சோ இருவருக்கும் நடுயிலே வந்து வாக்குவாதம் என்று ஏற்பட்ட பொழுது இந்த இரண்டையுமே அவர் பார்க்க ஆரம்பிக்கின்றார். அப்ப அவர் வந்து உணர ஆரம்பிக்கின்றார். சோ நம்ம ஒரு முறை வந்து நம்முடைய பிள்ளையை நினைத்துதான் நம்ம வந்து நாராயணன் என்று அழைச்சோம். ஆனா அந்த நாம ஜபத்திற்கு இவ்வளவு மகிமை என்பதை உணர்ந்து அவர் வந்து ஆஹ் இறுதியில வந்து அவங்க இன்னொரு அவகாசம், ஒன் மோர் டைம் அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க ஆக்சுவலி. ஸோ அந்த ஒரு முறை வந்து அந்த அவகாசத்தை வந்து ஏற்படுத்தி கொண்டு ஹரித்வாருக்கு சென்று பகவானுக்கு வந்து நித்திய தொண்டை புரிந்து பாவங்களிலிருந்து விடுதலை அடைந்து அப்புறம் வந்து மரணத்தை ஏறி பகவானுடைய திருநாட்டை அடைந்தார் என்பது வந்து இந்த இடத்துல வந்து சொல்லப்படுகின்றது. ஒரு நாள் அஜாமிலன் பயங்கரமான தோற்றத்துடன் யமதூரர்கள் கையில் பாசக்கயிற்றுடன் வருவதை கண்டான். அதனால் கலக்கமடைந்து தன் மகனை நாராயணா என்று பலமாக அழைத்தான். சுச்சுவேஷன் இல்லையா. அஜாமிலன் பகவானுடைய தெய்வீக நாமத்தை பயத்தின் காரணமாக உச்சரித்த போதிலும் அது குற்றமின்றி இருந்ததால் இல்லையா, உடனடியாக விஷ்ணு தூதர்கள் அங்கே வந்து அஜாமலனின் உயிரை பிரிப்பதில் யம தூதர்களை தடுத்தனர். சோ யம தூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கு இடையில வந்து வாக்குவாதம். யம தூதர்களுக்கு யமராஜன் வழங்கிய அறிவுரை, பக்தர்களுக்கு பாதுகாப்பு இல்லையா. பகவான் யாருக்கு எந்த இடத்துல மோட்சத்தை கொடுப்பாருன்னு சொல்லவே முடியாது. அவ்வளவு பாவம் பண்ணனுக்கு எப்படின்னா அவனுடைய முந்தைய கர்மங்கள் உணருதல் இதெல்லாமே வைத்து அவனுக்கு வந்து கிடைக்க பெறக்கூடிய அனைத்துமே பகவான் கொடுக்கிறார் இல்லையா. சோ பக்தர்களுக்கு பாதுகாப்பு, பாவத்தை அழிக்கும் ஹரிநாமம் இல்லையா. யமராஜனம் வந்து பாதுகாப்பு வந்து நமக்கு வந்து நாம ஜபங்கள் தான். சோ நாம் அன்றாடம் வந்து ஜபிக்கக்கூடிய அந்த நாம ஜபங்கள் வந்து யம தர்மராஜாவிலிருந்து நமக்கு வந்து விலக்கி இருக்கின்றது. ஏனென்றால் நம்ம வந்து செல்ல வேண்டிய பாதை எது, அந்த வைகுண்டம் கோலோகம் இல்லையா. சோ யமதூதர்களுக்கும் விஷ்ணு நடந்த சொற்பொழிவை கேட்ட பிறகு அஜாமிலன் உயிர்களுக்கும் முழுமுதற் கடவுளுக்கு இடையிலான உறவை பற்றி தெய்வீக மத கோட்பாடுகளை வந்து புரிந்து கொள்ள முடிந்தது. சோ அதனால இந்த ரிலீஜன் எனக்கு மத கோட்பாடுகளை எல்லாம் அவர் மதம் என்றால் அதாவது தர்மத்தை பற்றி சொல்வது, தர்மம் என்றால் அவரவர்களுடைய கடமையை பற்றி எடுத்துரைப்பது இல்லையா. இது எல்லாமே வந்து அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை அறிகிறார். அவர் இப்பொழுது ஒரு முழுமையான தூய பக்தர் இல்லையா. எனவே அவர் செய்த பாவச் செயல்கள் அனைத்தும் நினைவுபடுத்த முடிந்தது. இது செய்ததற்காக மிகவும் அவர் வந்து வருத்தப்படவும் செய்கின்றார். அவர் ஹரிபக்தி நெறியில் வாழ்ந்து பின்னர் வைகுண்ட விமானத்தை ஏறி வைகுண்டம் அடைந்தார் என்று சொல்லப்படுகின்றது. 8.9 கவிம் புராணமனுஷாசிதாரம் அனோரணீயா சமனுஸ்மரேத்ய சர்வஸ்ய தாதாரமசிந்த்ய ரூபம் ஆதித்ய வர்ணம் தமசப் பரஸ்தாத். ஹரே கிருஷ்ணா. கவிம் புராணம் மிக பழமையான இல்லையா, எல்லாம் அறிந்தவர். அதாவது கவிம் புராணம் என்பது மிகவும் பழமையானவர் பகவான் இல்லையா. அனுஷாசிதாரம் அதாவது எல்லாம் அறிந்தவர், எல்லாம் வர இறைவன் தான். அவருக்குத்தான் அனைத்துமே தெரியும், நமக்கு எதுவும் தெரியாது. மேலும் பழமையானவர், ஆதி இல்லையா, ஆதி அந்தமன், இது எல்லாத்திற்கும் அவர்தான் என்பதை நாம் படிச்சுட்டே வரும். கட்டுப்படுத்துபவர், அதாவது நம்மளை எல்லாருமே கட்டுப்பாட்டுல வைக்கக்கூடிய அவர். அணுவை விட சிறியவர், ஏன்னா நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவே வந்து 10,000ல் ஒரு பகுதி தலைமுடியிலே நீர். அதுக்குள்ளேயே வந்து ஜீவனா இருக்கணும்னா அவர் இன்னும் சிறியவராக இருந்தாதான் அந்த அதுல வந்து நுழைய முடியும் இல்லையா. புரிந்து கொள்ள முடியாத ஒருவர் இல்லையா, எல்லாராலையுமே அவரை வந்து உணர முடியாது. ரூபமுடைய நபர், பர்சனிஃபைடு. இங்கேயும் நம்ம வந்து பகவான் வெறுமனே ஆற்றல் கிடையாது, ரூபமும் உண்டு என்பதை வந்து அழகாக விவரிக்கப்படுகின்றது. சூரியனை போன்று பிரகாசமானவர். சோ அதாவது ஒன்று நாம் என்னைக்குமே நினைவில் வச்சுக்கணும், பிரகாசம் எனக்கூடிய ஒரு வார்த்தை வந்தாலே அங்கே ஞானம் என்பது இன்னொரு வார்த்தை லிங்க். சோ ஞானத்தை நாம் எவ்வாறு வெளிப்படுத்துவோம்னா பிரகாசத்தின் இதுல வந்து சொல்லப்படும். அதே மாதிரி அஜ்ஞானத்தை வந்து இருளுக்கு எப்பவுமே ஒப்பிடுவோம், இது எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும். ஜட இயற்கை கடந்த உத்தமமானவர் இல்லையா, உன்னதமானவர் என்று பரம புருஷனை ஒருவன் எண்ணிக்கொண்டு தியானம் செய்வோம். இது எல்லாமே வந்து நினைச்சுண்டு இப்படிதான் நம்ம வந்து பகவானை மனதில் எண்ணிக்கொண்டு நாம நம்முடைய தியானங்களை செயல்படுத்த வேண்டும். சோ இந்த இடத்துல நீங்க பார்க்கும் பொழுது விலாச விரிவாக்கம் என்பது ஆன்மீக உலகத்தில் நடக்கக்கூடிய ஒன்று. சோ அதுல வந்து ஃபர்ஸ்ட் விரிவங்கம் என்பது பலதேவர், அதாவது
கிருஷ்ண பரமாத்மாவுடைய முதன்மை விரிவங்கம் பலதேவர். அந்த பலதேவர் வந்து இன்னும் வந்து 4 பிரிவுகளாக வந்து பிரிக்கப்படுகின்றார். சோ 4 முதல் பிரிவுகள் பலராம பகவானிடம் இருந்து இல்லையா, அதாவது வைபவ பிரகாஷா அப்படிங்கிறது அவருடைய இது. பிரப விலாசா என்பது அதாவது நாம வந்து மேல் உலகத்துல நடக்கக்கூடிய நித்தியமான மாற்றங்கள், அதாவது செயல்பாடுகள் எல்லாமே வந்து பிரபாவ விலாசா என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இந்த விரிவங்கம் ஏற்படும் போது பலராமரிடத்திலிருந்து பிரிந்து வரக்கூடிய அந்த இதுக்கு வந்து வைபவ பிரகாஷா என்று சொல்லப்படுகின்றது. வசுதேவர், சங்கர்ஷ்ணன், அனிருத்தன் மற்றும் பிரத்யும்னர். சோ இன்னும் கோலோக சாட்ல நம்ம இன்னும் டீட்டெயில படிக்கலாம். பூமி பிரம்மாவை பார்க்க சென்றது. பிரம்மா யாரிடம் சென்றார்? சிவனும் மற்றும் பிரம்மாவும் வந்து பார்க்கடலை நோக்கி சென்றார்கள் இல்லையா. சோ பூமி பசுவின் வடிவத்திற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. நம்ம பாகவதத்துல இதுக்கு உண்டு. பசுவுக்கும் எருதுக்கும் இடையில நடக்கக்கூடிய உரையாடல் தான் நமக்கு அழகா நமக்கு எதை எடுத்துரைக்கின்றது என்றால் 4 ரெகுலேஷன்ஸ், அதாவது கோட்பாடுகள் இஸ்கான் ஃபாலோ பண்றது இல்லையா, அதை பற்றி ரொம்ப அற்புதமாக எடுத்துரைக்கின்றது. ஸோ நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாதிரி மீட் ஈட்டிங், கேம்பிளிங், இன்டாக்சிகேஷன், அதுக்கப்புறம் இல்லிசிட் ரிலேஷன்ஷிப். ஸோ இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் வந்து நமக்கு வந்து அதாவது நம்முடைய அதாவது ஆஸ்டாரிட்டி இல்லையா, தவங்களை வந்து காம்ப்ரமைஸ் ஆயிடுது இல்லையா. அடுத்து வந்து இன்டாக்சிகேஷன், போதைக்கு அடிமையாகிறது. ஸோ அதனால அவர்கள் எந்த நிலையில் இருப்பாங்க வந்து அவங்க வந்து அஜ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருப்பார்கள். மேலும் அவர்களிடத்துல வாய்மை என்பது இருக்காது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல சிறிதளவு வாய்மை இருக்கின்றது. அது எப்ப மறையும் நமக்கு தெரியாது. மேலும் சூதாட்டம், ஏமாற்று, ஹானஸ்டி என்பது அந்த இடத்துல கிடையாது. அதே மாதிரி வந்து நெக்ஸ்ட் மீட் ஈட்டிங், கருணை என்பது நம்ம கிட்ட இருக்கிறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி நம்ம கிட்ட இல்லாத அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து கண்டிப்பா டெவலப் பண்ணிக்கணும் இல்லையா. இந்த இருவருக்கு இடையில் நடக்கக்கூடிய உரையாடல் எல்லாமே பகவத்கீதை ஃபர்ஸ்ட் கேண்டோல ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டது. பிரம்மா விஷ்ணுவிடமிருந்து பிரம்மாவுக்கு ஒரு செய்தி அனுப்பும் போது அவர் தனிப்பட்ட முறையில் தியானம் செய்து கொண்டிருந்தார். பிரம்மர் தேவர்களை நோக்கி செய்தியையும் தெரிவிக்கின்றார். ஸோ இந்த இடத்துல நம்ம இந்த பிரபஞ்சத்துல வந்து வர்றது எல்லாமே விராட் ஸ்வரூபம், பிரபவ வெளிப்பாடுகள். அதாவது மேல சொன்ன அந்த பிரபவ என்றது வெளிப்பாடுகள் என்பது அதாவது வசுதேவர், சங்கர்ஷ்ணர், பிரத்யும்னன் மற்றும் அனிருத்தன் இல்லையா. அவை எல்லாமே ஆற்றல் மிக்கவை. மேல இருக்கிறது வைபவ வெளிப்பாடுகள் ஓரளவு சக்தி வாய்ந்தது. அதாவது மேல் உலகத்துல எந்த விரிவங்கம் ஏற்படுத்தினாலும் ஒத்த சக்தியை கொண்டதுதான். ஆனா அதே பௌதீக இயற்கையில வரும்பொழுது அதனுடைய வலிமை என்பது குறைகின்றது. எஸ் 15 வாசிங்க மாதாஜி. 15 ஓகே. எஸ். மாமுபேத்ய புனர்ஜன்ம துக்காலயம் அசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மான சம்சித்திம் பரமாம் கதாஹ. எஸ். ஹரே கிருஷ்ணா. எஸ். அதாவது புனர்ஜென்மாம் உபேத்திய புனர்ஜென்மம் துக்காலயம் அசாஸ்வதம் இல்லையா. நாம எல்லாருமே மீண்டும் பிறவி எடுத்துக்கொண்டு வருகின்றோம். எந்த இடத்துக்கு வருகின்றோம்? துக்காலயம். இந்த இடத்துக்கு தான் வரும். இது ஒரு துக்காலயம். மேலும் அசாஸ்வதம் இல்லையா, நிலையற்ற தன்மை கொண்டது தான் இது. சோ பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் இந்த துன்பம் நிறைந்த உலகத்திற்கு அவர்கள் திரும்பி வருவது கிடையாது. வைகுண்டம் கோலோகத்திற்கு சென்றால் நாம கண்டிப்பாக இந்த இடத்துல திரும்பி வரவே மாட்டோம். சோ இந்த தற்காலிகமான உலகத்திற்கு அவர்கள் திரும்பி வருவது இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைகிறார்கள். சோ அங்க செல்றதுக்கு நமக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் வேண்டும் இல்லையா. பற்றற்ற நிலையில் நம்முடைய செயல்பாடுகளை வளர்த்து கொள்ள வேண்டும். எஸ் 16வது ஸ்லோகம் வாசிங்க மாதா. ஆப்ரம்ம புவனாலோகா புனராவர்த்தினோர்ஜுன மாமுபேத்ய து கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே. ஹரே கிருஷ்ணா. எஸ். அதாவது ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்தில், நம்ம உயர்ந்த லோகம் வந்து இந்த 14 லோகங்கள்ல வந்து பிரம்ம உலகம், கடைசி லோகம் வந்து கீழே வந்து பாதாள லோகம் இல்லையா. சோ மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிக தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பு இறப்பு என்னும் மாறி நடைபெறும் துன்ப இயற்கை நிறைந்த இடங்கள் தான். அதாவது நம்ம எந்த லோகத்துக்கு சென்றாலும் மீண்டும் வந்து நாம பிறவி எடுக்கத்தான் வேண்டும். இந்த இதுக்கு வந்து எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் என்னுடைய இடத்தை அடைபவன் என்று மறுபிறவி வருவதே கிடையாது அந்த இடத்துக்கு. இந்த பிரபஞ்சமே கலவரம் நிறைந்த பூமி தான் இல்லையா. எங்க வந்து பிளாஸ்ட் ஆகும், எங்க வந்து அடுத்தவங்களுக்கு துக்கத்தை ஏற்படுத்தும் இல்லையா. இதெல்லாமே நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அதுக்கும் கீழே இருக்கக்கூடிய மோசமான உலகங்கள், நரக உலகங்கள் கூட இருக்கின்றது இல்லையா, மிகவும் கொடுமையானது. எஸ்
17 to 19 மூணுமே வாசிச்சிருங்க மாதாஜி. சஹஸ்ரயுக பர்யந்தம் அஹர்யத் பிரம்மணோ விதுஹு ராத்ரிம் யுக சஹஸ்ராந்தாம் தேஹோ ராத்ரி விதோ ஜனாः அவ்யக்தாத் வ்யக்தய சர்வா பிரபவந்த்யஹராகமே ராத்ர்யாகமே பிரலீயந்தே தத்ரைவாவ்யக்த சங்க்யகே பூதகிராமச ஏவாயம் பூத்வா பூத்வா பிரலீயதே ராத்ர்யாகமே வசப்பார்த்த பிரபவத்யஹராகமே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம ஆல்ரெடி 4வது அத்தியாயத்துல இந்த கணக்கெல்லாம் பார்த்திருக்கோம் இல்லையா? 4 யுகங்கள் கொண்டது ஒரு திவ்ய யுகம் இல்லையா? அந்த 71 திவ்ய யுகங்கள் வந்து ஒரு மன்வந்திரம். 14 மனுக்கள் மற்றும் 15 சந்திகள் கலந்தது ஒரு, அதாவது பிரம்மாவுடைய ஒரு பகல். சோ அந்த கணக்குப்படி பார்க்கும் பொழுது 1000 யுகங்களை கொண்ட காலம் என்று சொல்லப்படுகின்றது. நீங்க அந்த கால்குலேஷன்ல போய் பாத்தீங்கன்னா கூட 1000ஆல மல்டிப்ளை பண்ணிருப்பாங்க. சோ அதுதான் ரீசன். 1000 யுகங்களை கொண்ட காலம் வந்து பகவானுடைய ஒரு பகல், அதாவது பிரம்மாவுடைய ஒரு பகல். அதே மாதிரி நீண்டதுதான் அவருடைய இரவு. எப்படி நமக்கு 12 மணி நேரம் வந்து பகலாகவும் 12 மணி நேரம் வந்து இரவாகவும் நாம பார்க்கின்றோமோ அதே மாதிரிதான் அவருக்கும். சோ அந்த இடைப்பட்ட காலம், இப்போ ஈவினிங் சந்தியா வேலை என்று நம்ம கூட சொல்றோம். அதாவது சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு இரவு தொடங்க ஆரம்பிக்கின்றது இல்லையா? ஹேண்ட் ஓவர். சோ இரவு என்று முழுமையாக வரக்கூடிய அந்த நிலை வந்து சந்தியா காலம். சோ அதனால்தான் 14 மனுக்கள் பிளஸ் 15 சந்திகள் என்று சொல்லப்படுகின்றது இல்லையா? சோ பிரம்மாவின் பகல் வரும்பொழுதெல்லாம் பகவான் வந்து படைக்கின்றார். அதே மாதிரி அவருடைய இரவு வரும்பொழுது அவை அனைத்துமே வந்து அனாதரவாக அழிக்கவும் படுகின்றது. சோ மீண்டும் அவ்யக்தத்துடன் இணைந்து விடுங்க. அவ்யக்தம் என்றால் அதாவது அன்மேனிஃபெஸ்டட், தோன்றாத ரூபம் என்று, அதுல வந்து இணைந்து விடுகின்றனர். மீண்டும் மீண்டும் பிரம்மாவுடைய பகல் வரும்பொழுது அவர்கள் அனைவருமே படைக்கப்படுகின்றனர். பிரம்மாவுடைய இரவு வரும்பொழுது அவர்கள் அனாதரவாக அழிக்கவும் படுகின்றனர். ஆனால் இதற்கு மேற்பட்ட ஒரு உலகம் உண்டு. அந்த இடத்துக்கு போனா அழிவு என்பது கிடையாது. அதை பற்றி இந்த 8.20 ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. பரஸ்தஸ்மாத்து பாவோன்யோ வியக்தோ வியக்தாத் சனாதனஹ யஸ சர்வேஷு பூதேஷு நஷ்யஸ்து ந வினஷ்யதி. ஹரே கிருஷ்ணா. எஸ், இந்த ஜட உலகம் தோன்றி சில காலம் ரட்சிக்கப்பட்டு மீண்டும் பகவானுக்குள்ளே சென்று அடங்கக்கூடியது இல்லையா? இது எப்பொழுதுமே மாற்றத்திற்கு உரிய ஒன்று. உலகம் அழிவது கிடையாது, அவருக்குள்ளே சென்று அடங்கும். மீண்டும் படைக்கும் பொழுது வந்து பகவான் வந்து படைப்பார். சோ அவர்கள் எல்லாம் நித்திரையிலிருந்து எழுந்த மாதிரிதான் இருக்கும் படைக்கும் பொழுது, யாரெல்லாம் உயிரோடு இருக்காங்களோ அந்த மாதிரி. ஆனா பகவானுடைய திருநாடு வந்து எப்பொழுதுமே நித்தியமானது, அழிவற்றது. இந்த மாற்றத்திற்கெல்லாம் வந்து சம்பந்தமற்றது இல்லையா? சோ தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது இல்லையா? நம்ம கண்களுக்கு புலப்படாதது ஒன்றுதான் தோன்றாத இயற்கை என்பது. நம்மளால வந்து வைகுண்டம் கோலோகத்தை பற்றி யோசிக்க முடியுமா? இந்த மனநிலையில கண்டிப்பா கிடையாது. அது பரமமானது. பரா என்றாலே நித்தியம், என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் அனைத்துமே அழிந்தாலுமே பகவானுடைய அந்த பரமத்தலம் என்றைக்குமே அழிவோ அல்லது மாற்றத்திற்கோ உட்பட்டது அல்ல என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எஸ், 24-25 வாசிங்க மாதாஜி. அக்னிர் ஜோதிரஹ சுக்ல ஷண்மாசா உத்தராயணம் தத்ர பிரயாதா கச்சந்தி பிரம்ம பிரம்ம விதோ ஜனாः தூமோ ராத்ரிஸ்ததா கிருஷ்ண ஷண்மாசா தட்சிணாயனம் தத்ர சந்திரமசம் ஜோதிர் யோகி பிராப்ய நிவர்த்ததே. ஹரே கிருஷ்ணா. அதாவது ஒருவருடைய மரணம் வந்து எந்த சூழ்நிலையில் வந்து நிகழ்ந்தார், அவர்கள் எங்கே செல்வார்கள் என்று எடுத்துரைக்கக்கூடிய ஒரு பதங்கள் தான் இந்த இரண்டுமே. சோ அதாவது வளர்ப்பிறை மற்றும் வந்து உத்தராயண காலம், பகல் பொழுது, இப்படிப்பட்ட நிலைகளில் வந்து ஒருவன் வந்து, அதாவது சூரியன் வடக்கு நோக்கி செல்லக்கூடிய அந்த காலம்தான் வந்து உத்தராயணம் இல்லையா? அதே மாதிரி தட்சிணத்தை நோக்கி, அதாவது தெற்கு நோக்கி வர்றது வந்து தட்சிணாயனம்னு சொல்லுவாங்க. இப்ப சங்கராந்தி இது பொங்கல் பண்டிகை ஆன பிறகு இப்ப உத்தராயணம் என்பது ஸ்டார்ட் ஆயிருக்கும். இதே 6 மாத காலம் நம்ம ஆவணி அந்த ஆடி மாசத்துல வரும்பொழுது இது வந்து
தட்சிணாயனத்திற்கு வந்து தொடங்க ஆரம்பிக்கும். சோ அக்னி தேவரின் ஆதிக்கத்தில் இல்லையா, அதாவது பகல் பொழுதில், சோ நல்ல நேரத்தில் வளர்பிறை உள்ள ஒரு அதாவது 2 வாரங்கள் இல்லையா, நம்ம வந்து கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம் 2 வாரங்கள் இருக்கு இல்லையா, சூரியன் வடக்கு நோக்கும் செல்லக்கூடிய அந்த 6 மாத காலங்களில் இவ்வுலகை விட்டு செல்பவன் வந்து பரமனை அடைகின்றார் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் உத்தராயணம் இல்ல தட்சிணாயனம், அதுக்கப்புறம் இரவு, அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இந்த உலகை சூரியன் வந்து தெற்கு நோக்கி, அதாவது தட்சிணாயனம் நடக்கக்கூடிய அந்த சமயத்தில் வந்து இந்த உலகை விட்டு செல்லக்கூடிய யோகிகள் வந்து சந்திரலோகத்தை அடைந்து அவர்களுடைய புண்ணிய பலன்களுக்கு ஏற்றவாறு அங்கே சில காலம் தங்கி மீண்டும் வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு திரும்பி வருகிறார்கள். எஸ் 28 வாசி. வேதேஷு யஜ்ஞேஷு தபஸ்ஸு சைவ தானேஷு யத் புண்ணியஃபலம் பிரதிஷ்டம் அத்தேதி தத் சர்வமிதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானமுபைதி சாத்யம். ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே அக்ஷர பிரம்ம யோகோ நாம அஷ்டமோத்யாயः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், தேங்க்யூ மாதாஜி. சோ பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன், அவன் அந்த பாதையை ஏற்கணும்னா அவன் வந்து முமுட்சுவாக, அதாவது விடுதலை அடையக்கூடிய தன்மையை அடைந்திருக்க வேண்டும் இல்லையா. வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், ஆஸ்டாரிட்டிஸ் இல்லையா, தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல், தன்னுடைய கடமைகளை அவன் எப்போதுமே செவ்வனாக செய்வது ஆகியவற்றில் அடையப்படும் பலன்களை வந்து அவன் என்றைக்குமே இழப்பது கிடையாது. எங்க விட்டிருக்கானோ அங்கிருந்து அவன் வந்து அடுத்த ஜென்மம் என்றிருந்தால் அங்கிருந்து தொடர்வான், இல்லை என்றால் இந்த ஜென்மத்திலே அவனுக்கு வந்து மோட்சம் என்பது கிடைக்கும். பக்தி தொண்டை செய்வதன் மூலமாக இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத உலகை அவன் வந்து அடைகின்றான். பகவானுடைய திருநாட்டை வந்து அவன் வந்து அடைகின்றான். ரொம்ப அழகான இந்த ஸ்லோகம். இப்ப நாம படிக்க போறது வந்து இந்த வைகுண்டம் கோலோகத்தை பற்றி நாம பார்க்க போறோம். சோ முகுந்தமாலா ஸ்தோத்திரத்துல நம்ம குலசேகர ஆழ்வார் என்ன சொல்லியிருக்கார், மரணம் ஏற்படுத்த அவர் வந்து பக்தி எந்த அளவுக்கு இருக்கணும்னு நம்ம பார்க்கணும் இல்லையா. கிருஷ்ண த்விதீய பத பங்கஜ பஞ்சராந்திர மத்யவமே விசது மானச ராஜஹம்ச பிராண பிரயாண சமயே. இந்த பிராணா என்பது இந்த உயிர் இல்லையா, பிரயாண சமயே அதாவது இந்த உடலை விட்டு நீங்கி கொள்ளக்கூடிய அந்த சமயத்துல கபவாதம் பித்தம் 3 நிலைகள் இல்லையா, கபம் வாதம் பித்தம், இந்த 3 நிலைகளும், அதாவது நம்ம ஆயுர்வேதத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 அடிப்படையில தான் நமக்கு மருந்தே கொடுப்பாங்க. நம்ம உடல் வந்து ஏதோ ஒரு இதுக்கு வந்து ஐக்கியமா, ஒண்ணு உடல் வந்து கபத்துல மேன்மையா இருக்கலாம், இல்ல வந்து வாதம் நிறைந்த அத்தகைய உடலாக இருக்கும், இல்லைன்னா பித்தம் நிறைந்த உடலாக நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணவு வகைகளை பொறுத்து நமக்கு அமைய பெறுகின்றது இல்லையா. சோ இந்த கபம் வாதம் பித்தத்தால இந்த கழுத்து வந்து தொண்டை அடைஞ்சிருச்சுன்னா உங்களுடைய நாமத்தை என்னால சொல்ல முடியாமல் போய்விட்டது என்றால் இப்ப நான் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய இந்த நிலையிலே நான் வந்து என்னை அழைச்சிக்கோங்க அப்படிங்கிற பாடல் தான் இது. முகுந்தமாலா ஸ்தோத்திரம் ரொம்ப அற்புதமானது. டைம் கிடைக்கும் பொழுது நீங்க இன்டர்நெட்ல சும்மா டவுன்லோட் பண்ணி கூட வாசிக்கலாம். மரணம் ஏற்படும் சமயத்தில் உன் திருவடிகளையே சிந்தனை செய்கின்றேன் என்று சொன்ன ஆழ்வாருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அதாவது கபம் வாதம் பித்தம் இவையெல்லாம் நெஞ்சை அடைத்து விட்டு இல்லையா, குரலை ஒடுக்கி மனசை தடுமாறும்படி, ஏன்னா நம்ம உடல்ல ஏதாவது ஒரு பாகம் வந்து நமக்கு சரிவர வேலை செய்யவில்லை என்றால் உடனே நம்ம போக்கஸ் எல்லாம் எங்க இருக்கும், அது மேலதான் இருக்கும். காலில் சிறிதாக அடிபட்டாலும் இந்த மைண்ட் முழுவதுமே வந்து பக்தியில நாம ஜபம் சொன்னா கூட காலில் வலி இருக்கேன்றது நமக்கு உள்ளுக்குள்ள வந்து தெரிஞ்சுட்டே இருக்கும் இல்லையா. இது நிறைய பேர் நாம எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ், ஏன்னா பக்குவம் அடையவில்லை நாம் இன்னும். சோ அப்படிப்பட்ட ஒரு நிலையில் வந்து என்னால உங்களுடைய திருநாமங்களை சொல்ல முடியாமல் சென்று விட்டால், தடுத்து விட்டால் நான் என்ன செய்வேன் எம்பெருமானே அப்படின்ட்டு வந்து பாடுகின்றார். மேலும் அதுல வரக்கூடிய இந்த ஸ்லோகங்கள் எல்லாமே அவர் வந்து அந்த நிலையில இந்த நிலையில இருக்கும், நன்னா இருக்கும் பொழுது என்ன அழைச்சிக்கோங்க அப்படிங்கறதான் அவருடைய பிரார்த்தனைகள் எல்லாமே. ஸோ இந்த இடத்துல கோலோகா சார்ட் இதுதான். ஸோ உங்களுக்கு வந்து இந்த கோலோகா சார்ட்டை பத்தி நான் உங்களுக்கு கண்டிப்பா சொல்லி ஆகணும். மேல் உலகங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மேல் உலகத்துல வந்து இதுதான் வந்து கிருஷ்ணர் இருக்கக்கூடிய லோகம், அதாவது கோலோக விருந்தாவனம் என்பது மேல் உலகம். ஸோ இந்த 4 வாயில்கள் வந்து 4 வேதங்களால் வந்து
பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இந்த இடத்துல வந்து 108, அதாவது இந்த தாமரை இலை வந்து பாத்தீங்கன்னா 108 இதழ்களை கொண்டது. இந்த 108 கோப கோபிஸை பற்றி சொல்லுது. அதுல 8 வந்து அதாவது ராதா ராணிக்கு வந்து சேவகம் புரியக்கூடிய மஞ்சரீஸ் என்று சொல்லுவாங்க. சீஃப் அதாவது சொல்லுவாங்க இல்லையா, கோபிகள் என்று. சுதேவி, லலிதா, விஷாகா, சுரிச்சிரா. ஸோ இந்த நிலை வந்து அதாவது யஜூர், சாம, அப்புறம் வந்து அதர்வா இந்த 4 வேதங்கள். இந்த 4 வாயில்கள்ல பாத்தீங்கன்னாக்கா அவருடைய விரிவங்கங்களா இருக்கக்கூடிய, அதாவது நான் என்னுடைய கோலோக்க சாட்டை எடுக்கிறேன் நானு, உங்களுக்கு அப்பதான் ஈஸியா இருக்கும். ஒரு நிமிடம். நல்லா புரிஞ்சுக்கணும் இது நீங்க. ஏன்னா இது வந்து வெறும் ஒரு பேஸ் லெவல் மட்டும்தான் உங்களுக்கு நான் இன்னைக்கு சொல்ல போறேன். ஏன்னா நிறைய சொன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆயிடும். அதனால தெரியறது இல்லைங்களா? ஸோ பிரம்ம சமீதா அப்புறம் வந்து அடிப்படையில வந்து வச்சு இந்த கோலோக சாட் நம்ம சேலம் இஸ்கான் அவங்க தான் இந்த கோலோக சாட்டையே வந்து செய்தது. ஸோ எவ்வாறு மேல் உலகம் இருக்கும் என்றதை பற்றி பிரம்மர் அழகாக பாடியிருக்கார். நிறைய ஸ்லோகங்கள் உண்டு. அதுல 5.43 ஸ்லோகம். கோலோகநாமினி ஜதாமினி தலேஷ தஸ்ய தேவி மகேஷ ஹரிதாம தேஷு தேஷு தே தே பிரபாவ நிச்சயா விஹிதாஷ்ச ஏன கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. அதாவது இந்த இடத்துல வந்து சொல்லப்படுறது கடைசி கீழே இருக்கக்கூடிய இந்த இது வந்து தேவி தாமம். நம்ம தான் அதாவது மகாமாயையால் வந்து ஆளப்படுகின்றவர்கள் இல்லையா. நாம் இருக்கக்கூடிய பிரபஞ்சம் வந்து தேவி தாமா என்று சொல்லப்படுகின்றது. மேலும் அதுக்கு மேல வந்து மகேஷதாமா, அதுக்கப்புறம் ஹரிதாமா, அதுக்கப்புறம் வந்து பகவான் இருக்கக்கூடிய அதாவது கோலோகம் என்று சொல்லப்படுகின்றது. ஹரிதாமா என்பது இந்த வைகுண்ட லோகங்கள் எல்லாமே ஹரிதாமத்துல வரும். So and above all is Krishna owns the realm called as Golokam. So I adore the primeval Lord. நான் வந்து பகவானை வந்து பாத்தீங்கன்னா அவரை பார்த்து நாம வந்து கண்கொள்ளா காட்சி மாதிரிதான் இல்லையா, பிரமித்து போகக்கூடிய அந்த நிலை. ஐ அடோர் ஹிம் இல்லையா. பிரிமிவல் லார்ட்னா முதன்மையான கடவுள் கோவிந்தரை, who has allotted their respective authorities to the rulers of those graded realms இல்லையா. அந்தந்த உலகங்களுக்கு ஆள்வதற்கான அவரவர்களை வந்து பகவான் வந்து படைத்திருக்கின்றார் இல்லையா. ஸோ இந்த கோலோக சார்ட் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பாங்க. அந்த இன்னைக்கான கண்டென்ட்ல இந்த கோலோக சார்ட் இருக்கும். உட்கார்ந்து நிதானமா நீங்க இதை படிக்கலாம் இல்லையா. பிரம்ம சமீதையில இருந்து இது வருது. இப்ப நாம இந்த கோலோகத்துல வந்து பார்க்கும் பொழுது மோக்ஷ வாயில் பேர் வந்து அதாவது காம தர்ம அர்த்த காம மோக்ஷ. நம்ம இதை பற்றி நம்ம நிறையவே படிச்சிருக்கோம் இல்லையா. அதாவது தர்மா என்றால் அதாவது சத்வகுணத்தில் இருந்து ஆற்றக்கூடிய செயல்கள் எல்லாமே தர்மமாக இருக்கும். அர்த்த என்பது வந்து நம்ம வந்து எக்கனாமிக் டெவலப்மெண்ட், அதாவது இந்த ரஜோகுணத்திலிருந்து ஆற்றக்கூடிய செயல்கள். அதுக்கப்புறம் வந்து காம என்பது பேராசை கொண்டு முட்டாள்தனமான நிலையில் இருக்கக்கூடிய அஜ்ஞானத்திலிருந்து ஆற்றக்கூடிய செயல்கள். இந்த 3க்கும் அப்பாற்பட்டது தான் வந்து மோட்சம். ஓகே. ஸோ இந்த 4 வாயில்கள் வந்து நமக்கு வந்து 4 வேதங்களால் வந்து ஆளப்பட்டிருக்கின்றன. சாம வேதம் மற்றும் வந்து யஜுர்வேதம் மற்றும் வந்து ரிக்வேதம் மற்றும் வந்து அதர்வ வேதம். ஸோ இந்த 4 வாயில்கள் வந்து இங்க அனிருத்னா, அதுக்கப்புறம் வந்து வாசுதேவா, அதுக்கப்புறம் வந்து அவருடைய விரிவங்கங்களை எல்லாமே விலாச விரிவங்கங்கள் என்று சொல்வார்கள். பிரத்யும்னா, அதுக்கப்புறம் வந்து சங்கர்ஷ்ணா. ஸோ இந்த அவுட்டர் லேயர்ல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பரத கண்டத்துல இருக்கக்கூடிய மதுரா மாதிரி அங்கேயும் உண்டு. இங்க எப்படி ஜெகநாத் பூரி உண்டோ அங்கேயும் ஜெகநாத் பூரி உண்டு. இங்க துவாரகை உண்டோ அதே மாதிரி அங்கேயும் துவாரகை உண்டு. இங்க அயோத்தியை உண்டு, அங்கேயும் வந்து அயோத்தியை என்பது உண்டு. ஸோ அயோத்தியில பார்த்தீங்கன்னாக்கா இங்க ராமபிரான் வந்து தன்னுடைய சகாக்களோட இல்லையா, ராம லக்ஷ்மண அத்து வந்து சீதா பிராட்டி ஹனுமனோட இருக்கக்கூடிய அந்த இதுவும் இருக்கு. ஸோ நாம் எந்த ரூபத்தில் பகவானை சேவிக்கின்றோமோ அந்த லோகத்திற்கு கண்டிப்பாக செல்வோம். ஸோ அந்த இது வந்து மனசுல எல்லாரும் ஒன்றுதான். ஆனால் நம்ம இஷ்ட தேவைகள் இஷ்டமான அந்த ரூபத்துல பகவானை சேவிக்கும் பொழுது அந்த லோகத்திற்கு நாம செல்கின்றோம்.
சோ மேல இருந்தது கோலோகம், அதுக்கு கீழே அயோத்தியா, அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சோ இது வைகுண்டங்கள், அநேக வைகுண்டங்கள் உண்டு இந்த இதுல வந்து. அங்கங்க வந்து அதாவது வாசுதேவர் இருப்பாரு. அதாவது இந்த இடத்துல வந்து முதலில் வந்து அதாவது சியாம சுந்தர ரூபத்தில் இருப்பவர் தான் வந்து கிருஷ்ண பரமாத்மா. இங்க இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு வருவது கிடையாது. இவருடைய விரிவங்கமா இருக்கிறவங்க தான் நம்ம இந்த பிரபஞ்சத்தினாலதான் கிருஷ்ணரை நம்ம அவதாரம் என்று சொல்கின்றோம் இந்த புவி வாழ்க்கையில வரும்பொழுது, இல்லையா? ஆனா ஒரிஜினலா இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா இங்கேதான் இருப்பார், அவர் வர்றது கிடையாது. சோ இந்த இவருடைய முதன்மை விரிவங்கம் வந்து பலதேவர், அதாவது பலராமர் என்று சொல்லப்படுகின்றது. பலராமர் இன்னும் வந்து அவருடைய விரிவங்கம் எதுனாக்கா சங்கர்ஷ்ணர், அனிருத்தன், வசுதேவர், இதெல்லாமே நான்குமே வந்து சொல்லப்பட்டு 4 வாயில்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து சங்கர்ஷ்ணர், அடுத்து வந்து பிரத்யும்னன், அனிருத்தன் மற்றும் வாசுதேவர். சோ பலதேவருடைய 4 விரிவங்கங்கள் இது. சோ எல்லாருமே ஒத்த ஆற்றல்கள் தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த வைகுண்ட லோகத்திலையும் வந்து 4 வாயில்கள், இது நமக்கு தெரியும் இல்லையா? ஜெயா விஜயா வந்து சங்குகர்ணா வாயில்ல இருக்காங்க. அடுத்து சண்டா பிரச்சண்டா வந்து குமுதா வாயில்ல இருக்காங்க. அடுத்து பத்ரா சுபத்ரா வந்து புண்டரிக்கா வாயில்ல இருக்காங்க. மேலும் வந்து ததா தாதா விதாதா வந்து சுமுகா இந்த வாயில், இல்லையா? இந்த அஷ்ட திக்குகளும் வந்து சுப்ரதிஷ்டா, சர்வநேத்ரா, அதாவது இதெல்லாம் ஜஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. வாமனா திக்குகளும் வந்து உண்டு. சோ அஷ்ட திக்குகள் என்பதும் இந்த இடத்துல வந்து வருகின்றது. மேலும் இந்த இடத்துல ஒவ்வொரு இதுலயுமே வந்து 2ஆம் விரிவங்கம் வந்து இந்த இடத்துல வருது. செகண்ட், அதாவது சங்கர்ஷ்ணர் வந்து மீண்டும் இன்னொரு விரிவங்கம், அனிருத்னர் இன்னொரு விரிவங்கம், பிரத்யும்னர் இன்னொரு விரிவங்கம், வாசுதேவர் வந்து இன்னொரு விரிவங்கம். இந்த 4 விரிவங்கங்கள் எல்லாமே இந்த வைகுண்டங்கள்ல நீங்க ஒரு பிளானட்டையும் நீங்க வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய சொரூபங்களை நாம பார்க்கலாம். இந்த இடத்துல நாராயண ஸ்வரூபம் தான் வந்து இருக்கக்கூடியவர் பகவான் வந்து. அவருடைய ஸ்ரீசுக்திகள் எல்லாம் கூட இந்த இடத்துல நாம பார்க்கலாம். ஓகே, கதை மற்றும் வந்து கருட ஆழ்வார் இவங்க எல்லாருமே இருக்கக்கூடியதை நம்ம வந்து இந்த இடத்துல பார்க்கலாம். சோ இது இவருடைய பகவானுடைய திருவுடலில் வந்து ஏற்படக்கூடிய அந்த பிரகாசம் தான் பிரம்ம ஜோதி. சோ இந்த பிரகாசம் வந்து இந்த வெளியில இருக்கக்கூடிய இந்த பிரகாசம் வந்து அது வந்து ஆகாயம், ஆன்மீக ஆகாயம், ஆன்மீக உலகத்தில் இருக்கக்கூடிய ஆகாயம் தான் வந்து பிரம்ம ஜோதிர். சோ இந்த ஆகாயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பாதி மேல இருக்கிறது சதாசிவ உலகம், மேல வந்து மகாகால தாமா, அதாவது சதாசிவ லோகம் என்பது இந்த இடத்துல இருக்கு. சோ மேலும் இந்த காரண கடல் இங்க பாத்தீங்கன்னாக்கா, அதாவது பிரஜா ரிவர் மற்றும் காரண கடல் இரண்டும் ஒன்றுதான். இங்க மேக கூட்டமாக இருக்கிறது இல்லையா? இதுதான் வந்து மகத்தத்துவம் என்று சொல்லப்படுவது. அங்கங்க நமக்கு மேக கூட்டமாக இருக்கக்கூடியது, அந்த இடத்துல வந்து அநேக அண்டங்கள் உண்டு என்று அர்த்தம். சோ பகவானுடைய இது இந்த இடத்துல 2ஆம் சங்கர்ஷ்ணராக இருக்கக்கூடிய இவரினுடைய விரிவங்கம் தான் வந்து இந்த காரணக்கடலுக்கு இந்த பக்கம், அதாவது பிரம்ம ஜோதிற்கு இந்த பக்கம் வரக்கூடிய இந்த இடம் வந்து விரஜாரிவர் வந்து அதுக்கு அடுத்து கீழே வந்து எல்லாமே மகத்தத்துவம் தான். அதாவது இதெல்லாமே பௌதீக உலகத்திற்கு, பிரம்ம ஜோதிற்கு மேல இருக்கிறது எல்லாமே ஆன்மீக உலகம், வைகுண்டம், கோலோகம் என்று சொல்லப்படுகின்றது. சோ 2ஆம் சங்கர்ஷ்ணர் வந்து விரிவங்கம் அடைகிறார். இன்னும் டீட்டெயிலா நீங்க வந்து டீட்டெயில் பகவத்கீதை வரும்பொழுது நிறைய படிக்கலாம். இப்ப வெறுமனே ஹை லெவல் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சோ முதல் புருஷ அவதாரம் வந்து கார்ணோத கஷாய் விஷ்ணு இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய சுவாசம் மற்றும் உடல் நாளங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா அநேக அண்டங்கள் வந்து இருக்கும். அவர் வந்து ஒரு மூச்சு வந்து விட்டு அதாவது விட்டு மீண்டும் வந்து அவர் சுவாசிக்கிறதுக்கு வந்து ஒரு பிரம்மாவுடைய ஆயுட்காலம் அப்படின்னா அவருடைய அவ்வளவு நீண்டதான ஒரு சுவாசம் என்பதை நாம பார்க்கணும் இல்லையா? சோ அவருடைய சுவாசத்தினால வந்து இந்த உடல் வந்து அவ்வளவு பெரிய வெளியில வருது. சோ முதலில் அவரால் படைக்கப்பட்டவர்கள் தான் வந்து, அதாவது லக்ஷ்மி தாயார், அதாவது ரமாதேவி மற்றும் மாயையும் பகவானால் இருந்து அவரிருந்து தோன்றியதுதான். சம்போ அவரும் வந்து பகவானிலிருந்து தோன்றியவர் தான். ஓகே, நெக்ஸ்ட் இந்த இதெல்லாமே அண்டங்கள் தான். அதாவது இங்க பாத்தீங்கன்னாக்கா நூலில் வந்து முத்துக்கள் கோர்த்தது போல இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் ஒரு அண்டம். அந்த ஒரு அண்டத்தை நாம வந்து கிராஸ் செக்ஷன், அதாவது ஒரு வடிவத்துல பார்க்கும் பொழுது இந்த 7 அதாவது பாத்தீங்கன்னாக்கா அடுக்குகள் இல்லையா? இந்த அடுக்குகள்ல பாத்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதாவது பஞ்சமகாபூதங்கள் மற்றும் அகங்காரம் என்பது நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? மகத்தத்துவம் என்பது
மனம் மற்றும் இந்த நிலையில தான் மகத்தத்துவம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த 7 அதாவது அடுக்குகளை தாண்டி இந்த விரிஜாரிவரை தாண்டி தான் நாம வந்து பிரம்ம ஜோதிரை தாண்டி நாம வைகுண்டத்துக்கு போகணும். பக்கத்திலேயே கிடையாது, பிரம்ம ஜோதிரை தாண்டி தான் நம்ம போகணும். சோ ஒவ்வொரு அண்டமும் இப்படிதான் இருக்கும். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பிரம்மா வெவ்வேறு, ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளும் ஒரு பிரம்மா. சோ பகவான் அதாவது கார்ணோத கஷாயி விஷ்ணுவினுடைய இன்னொரு விரிவங்கம் தான் கர்ப்போத கஷாயி விஷ்ணு. அந்த கர்ப்போத கஷாயி விஷ்ணு வந்து ஒவ்வொரு அண்டத்திலையுமே கர்ப்போதக கடலில் வந்து படுத்து கொண்டிருக்கின்றார். தாயார் வந்து பாத சேவனம் செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய நாபியிலிருந்து எழுந்த இந்த கமலத்தில வந்து பிரம்மர் வந்து படைக்கப்படுகின்றார். 14 லோகங்களும் வந்து படைக்கப்பட்டிருக்கின்றன. சோ இந்த இடத்துல முதல்ல டாப் மோஸ்ட் லோகம் எதுனாக்கா, அதாவது சத்தியலோகம் அல்லது பிரம்மலோகம், ரெண்டும் ஒண்ணுதான், பெயர் தான் வேறு. இந்த சத்தியலோகத்தில் வந்து பிரம்மர் வந்து இருக்கின்றார். இன்னும் கொஞ்சம் பெருசா போடுறாங்க. சோ உங்களுக்கு எல்லாருக்கும் இப்ப நல்லா தெரியும் நினைக்கிறது. சோ இந்த தப்போலோகம் என்பது பிரம்மருடைய முதல்ல அவர் படைச்சது 4 பிள்ளைகள். அதாவது வெறுமனே வந்து அவர் ஆன்மீக ஆற்றலால் வந்து 4 குமாரர்களை படைத்தார். சனதா, சனகா, சனாதனா, சனத்குமாரா. இவர்கள் எதற்கு படைத்தார் என்றால், இந்த பிரபஞ்சத்தில் வந்து உயிர்வாழிகளை வந்து அவர்கள் புரோஜனி, அதாவது வாரிசுகளை உருவாக்குவதற்கு. ஆனால் அவர் வந்து பௌதீக ஆற்றலை கொண்டு படைக்கவில்லை, வெறுமனே அவருடைய ஆன்மீக ஆற்றலை கொண்டு படைத்ததால் அவர்கள் சிறு பிள்ளைகளாகவே வந்து நம்ம வந்து சம்பிரதாயங்கள் படிக்கும் பொழுது குமார சம்பிரதாயம் என்று படித்தோம் இல்லையா, அந்த 4 குமாரர்கள் இவங்க தான். அவர்களால வந்து 4 திக்குகளில் சென்றாலும் வந்து அவரால் வந்து இந்த வம்ச விருத்தியை வந்து செய்ய முடியவில்லை இல்லையா. அதனால்தான் அப்புறமா வந்து வெவ்வேறு பிள்ளைகளும் அதாவது பிரம்மர் வந்து படைத்தார். சோ தப்போலோகம். இந்த தப்போலோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் யார் என்றால் 4 குமாரர்கள். அதுக்கப்புறம் ஜனலோகம், பிரஜாபதிஸ், அதாவது நம்முடைய மூதாதையர்கள், இவங்க எல்லாரும் இருக்கக்கூடிய இடம்தான் வந்து இந்த ஜனலோகம். அடுத்து மகரலோகம் என்பது ரிஷி முனிகள், பிருகு முனி, இவங்க எல்லாம் இருக்கக்கூடிய இடம். அதுக்கப்புறம் ஸ்வர்கலோகம், நாம மரணித்த பிறகு செல்லக்கூடிய புண்ணியங்கள் செய்து நம்ம வந்து அது சொர்க்கலோகத்துக்கு போறோம்னா அது இந்த இடம் தான். அது இந்த அண்டத்துக்குள்ளதான் இருக்கு. நாம் இந்த 14 லோகத்தில் வந்து எங்க போனாலும் நம்ம திரும்பி இங்கதான் வரணும் இல்லையா. ஆனா இந்த கீழ் உலகங்களுக்கு சென்று விட்டால் மீண்டும் மேல வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். நமக்கு மேல இருக்கக்கூடிய இந்த 6 லோகத்துல எங்க சென்றாலும் நம்மளால திரும்பி பூமிக்கு வந்து மனிதனாகவோ இல்லை வேறு ஒரு ஜந்துவாகவோ நம்ம வந்து பிறவி எடுக்க முடியும். ஆனால் இதற்கு கீழே இருக்கக்கூடிய உலகத்திற்கு சென்று விட்டால் மீண்டும் நாம மேல வர முடியாது, இந்த கடலையும் கறக்க முடியாது, வைகுண்டத்திற்கும் போக முடியாது. இங்கேதான் நம்ம வாசம் என்பது நம்ம தெரிந்து கொள்ளணும். மேலும் புவர்லோகம், அதாவது ஸ்பிரிட்ஸ், ஆவிகள் இருக்கிறது. அதாவது நம்ம தற்கொலை பண்ணிட்டு அவங்களுடைய ஆயுட்காலம் முடியாம இருக்காங்க இல்லையா, அப்படிப்பட்டவர்கள் வாழக்கூடிய உலகம் இது ஆக்சுவலி. ஸோ ஆயுட்காலம் முடிகிற வரைக்கும் அவங்களுடைய உலகம் இந்த மாதிரி தான் இருக்கும். நம்மளை விட, மனிதனை விட அவங்க கொஞ்சம் பவர்ஃபுல் தான் இல்லையா. ஸோ நமக்கு மேல பலம் வாய்ந்தவர்கள் எல்லாமே நம்ம மேல இருக்கக்கூடிய அந்த உலகங்கள்ல இருக்காங்க. பூர்லோகம் என்பது நாம வாழக்கூடியது இல்லையா. அதாவது அழிவை, இந்த உடலை வந்து, உடல் என்பது அழியக்கூடிய அந்த தன்மை உடைய உயிர்வாழிகள், 84 லட்சம் விதமான உயிர்வாழிகள் வந்து இங்கே படைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் நமக்கு கீழே இருக்க உலகம் அத்தல. இந்த இடத்துல வந்து யாரு இருக்காங்க, அதாவது பூதங்கள் இருக்கக்கூடிய இடம் இது. சன் ஆஃப் மாய தானவ பலா. மேலும் வந்து வித்தல என்ற இடத்துல வந்து சிவா வந்து இந்த இடத்துல இருக்கார். அதாவது டிமன்ஸ்னுடைய ஸ்தலம் அது. அந்த இடத்துல சிவபெருமானும் இருக்கின்றார். மேலும் சுதல பலி மகாராஜா இங்க வந்து, அதாவது பலி மகாராஜா இங்கதான் இருக்காரு. அவருடைய தெய்வமும் வாமன தேவரும் இந்த இடத்துல இருக்கார். தலாதல, அதாவது மேலும் இவர்களுடைய இதுதான் மாய தனவதா, அவங்களுடையது மீண்டும் ஒரு இந்த 4 லோகங்களுமே வந்து பூதங்கள் தான் இருக்கு ஆக்சுவலி. மகாதலத்துல வந்து நாகங்கள் இருக்கின்ற, ரசாதலத்துல வந்து அசுரர்கள் இருக்காங்க. தைத்தியர்கள் என்றாலே அசுரர்கள், அதித்தி என்றால் தேவர்கள், தீத்தி என்றால் வந்து அசுரர்கள். அதாவது கஷ்யப்ப முனிவருக்கு 2 மனைவார்கள், ஒன்று தைத்தி, இன்னொன்னு அதித்தி. அதித்தியால வந்து பாத்தீங்கன்னாக்கா வெறுமனே தேவர்கள் தான் அவங்க. ஆதித்யர்கள் 12 ஆதித்யர்களை வந்து அவங்களுடைய கருவில தான் வந்து உதித்தார்கள். சோ தைத்தி என்பவர்களுடைய கருவில் உதித்தவர்கள் எல்லாமே அசுரர்கள். பாதாளம் என்பது வாசுகி நாகம் இருக்கக்கூடிய இது தவிர்த்து இந்த ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளேயுமே வந்து 28 நரக உலகங்கள் என்பது உண்டு. சோ ஜென்ரலா எல்லா அண்டத்திற்குள்ளுமே இது எல்லாமே காமன்.
எல்லாருமே. ஆனா பிரம்மதேவருக்கு நம்பர் ஆஃப், அதாவது தலை வந்து பாத்தீங்கன்னாக்கா கவுண்ட் வந்து வேரியா இருக்கும். நமக்கு சதுர்முக பிரம்மா, ஆனா வெவ்வேறு உலகங்கள்ல வந்து வெவ்வேறு நம்பர் இருக்கக்கூடிய, அதாவது 8, 16 அது மாதிரி 10,000 கோடி தலை இருக்கக்கூடிய பிரம்மாவும் உண்டு என்று வேத சாஸ்திரங்கள் ரெஃபரன்ஸ் சொல்லு. இந்த சிரோத கஷாய் இவர், இந்த ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயுமே வந்து பகவான் வந்து 3வது புருஷ அவதாரமாக ஷீரோத கஷாய் விஷ்ணுவாக இருக்கின்றார் இல்லையா. துர்வலோகம் அல்லது போல் ஸ்டார் இஸ் த அபோர்ட், அதுதான் வந்து ஷிரோத கஷாய் விஷ்ணுனுடைய சுவாசஸ்தலம் இந்த பௌதிக உலகத்திலே. அப்பான் திஸ் there is a milky ocean, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பார்க்கடல் இருக்கின்ற, அண்ட் வித்தின் தட் ஓஷன் there is an island, அதுக்குள்ளே ஸ்வேத தீபம் என்பது உண்டு. ஷீரோத கஷாய் விஷ்ணு வந்து பரமாத்மா, நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடியவர் அவர் இல்லையா. எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே இருக்கார், ஒவ்வொரு அணுவிலுமே இருக்கார் பரமாத்மாவாக என்று நாம இந்த இடத்துல இருந்து புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நாம இந்த இடத்துல போகலாம். இது இன்னும் ரொம்ப டீட்டெயிலா இப்ப நீங்க படிச்சுக்க வேண்டாம். ஸ்வயம் பிரகாஷ ரூபம், அதாவது அந்த ரூபம் வந்து ஒரிஜினலா வந்து இருக்கக்கூடிய பகவானுடைய இந்த ஷாமசுந்தர ரூபம் தான் இந்த இடத்துல இருக்கிறது. அவருடைய முதன்மை விரிந்தங்கம் வந்து பிரபாவ பிரகாஷா வைபவ பிரகாஷா இல்லையா. So expanded himself into many forms as a Rasa dance when he married, அதாவது அவருடைய விரிவங்கங்கள் தான் இந்த 16,108 மனைவிமார்கள் என்று. இந்த துவாரகையில வந்து, அதாவது நரகாசுரன் வந்து 16,100 அதாவது அரசகுமாரிகளை எல்லாம் கடத்தி வச்சிட்டு இருந்தான். அந்த நரகாசுரனை வதைத்து அந்த 16,100 இளவரசிகளை வந்து அவர் வந்து பகவான் வந்து ரட்சித்தார் இல்லையா. அவர்கள் வந்து பகவானையே வந்து கணவனாக ஏற்றுக்கொள்ளணும்னு அவங்களுடைய பிரார்த்தனைகள். அது மாதிரி அவங்களுக்கு வந்து வாழ்க்கையும் வந்து கொடுத்தார். அவங்க வேற யாருமே கிடையாது, பகவானுடைய விரிவங்கங்களாக தான் என்று இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. மேலும் வைபவ பிரகாஷா இஸ் ஃபார்ம் டிஃபரெண்ட்லி மேனிஃபெஸ்டட் அக்கார்டிங் டு டிஃபரெண்ட் எமோஷனலா, அதாவது அதாவது உணர்வில் ஏற்படக்கூடியது இல்லையா. நம்ம ஒரு எமோஷனலா வந்து செயல்றோம், அதனுடைய இது சுபாவத்தினால் ஏற்படக்கூடியது, அது வந்து வைபவ பிரகாஷா என்று சொல்லப்படுகின்றது. ஏகாத்ம ரூபம் என்று சொல்லப்படுகின்றது. அதுக்கு அப்படின்னா ஒரு இது சிங்கல் இல்லையா. அதாவது தாயார், அதாவது ராதாராணி என்பவர் வந்து அவருடைய அந்தரங்க சக்தி. சோ அவரும், அதாவது அந்த ஆற்றல் அவருக்குள்ளேயே அடக்கம், அதுதான் வந்து ஏகாத்மம் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் டீட்டெயிலா நம்ம பின்னாடி படிக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து அதை பத்தி நான் சொன்னேன்னா கன்ஃபியூஷன் ஆயிடும். ஸோ இதை வந்து நீங்க இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணி படிச்சீங்கன்னாக்கா இது எல்லாமே தெரியும். விலாச விரிவாக்கம் எல்லாமே வைகுண்ட லோகம் ஓலோகத்துல நடக்கக்கூடியது. அந்த 4 இல்லையா பிரபவ விலாசால பாத்தீங்கன்னாக்கா சதுர் வியூகம், அதாவது 4 குவாட்ரூப்புல்னு சொல்லுவாங்க. ஒன்று வாசுதேவர், அதாவது பலராமர் இருந்து விரிவங்கம் வர்றது வந்து ஃபர்ஸ்ட் வாசுதேவர், அதுக்கப்புறம் சங்கர்ஷ்ணர், அதுக்கப்புறம் அனிருத்னர், பிரத்யும்னன், இந்த 4 பேர். இந்த முதல் சங்கர்ஷ்ணர்ல இருந்து மீண்டும் வந்து வைகுண்ட லோகத்துல வந்து விரிவங்கம் வர்றதுதான் நாராயணன், ஆதி நாராயணன். அடுத்து வந்து அந்த திவ்ய செகண்ட் வரக்கூடிய த்விதீய என்றாலே பிரதம மீன்ஸ் அது, த்விதீய என்பது செகண்ட் இல்லையா. சோ மீண்டும் வந்து இந்த நாராயணரிலிருந்து தோன்றக்கூடியவர்கள் தான் வந்து செகண்ட் வாசுதேவர், மேலும் வந்து சங்கர்ஷ்ணர், பிரத்யும்னன், அனிருத்னன். சோ இங்கிருந்து இந்த வாசுதேவருடைய இன்னும் விரிவங்கங்கள் பாத்தீங்கன்னா எக்ஸ்பான்ஷன்ஸ் எல்லாமே கேசவா, நாராயண, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, அதுக்கப்புறம் வந்து திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, அதுக்கப்புறம் ரிஷிகேஷா, பத்மநாபா, தாமோதரா. இந்த 12மே வந்து நம்ம இந்த நாமங்களை சொல்லும் பொழுது நம்ம சொல்லுவோம். சோ நீங்க ஒரு பிராமணர் கிட்ட, வைஷ்ணவர் கிட்ட கேட்டீங்கன்னாக்கா கேசவாய ஸ்வாகா, நாராயண நாபியில வந்து நாராயணா, ஹிருதயத்துல வந்து மாதவா, கழுத்தாண்டு வந்து கோவிந்தா இல்லையா. ஸோ ரைட் ஹேண்ட் சைட்ல வயிறு கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா விஷ்ணு, அதுக்கப்புறம் இந்த ஷோல்டர்ல வந்து மதுசூதனா, இந்த ஜாயிண்ட் ஆண்ட வந்து திரிவிக்ரமா, அதே மாதிரி லெஃப்ட் சைடு வாமனா, ஷோல்டர் வந்து ஸ்ரீதரா, அதுக்கப்புறம் ரிஷிகேஷா இல்லையா, அதுக்கப்புறம் முதுகுல சென்டர்ல வந்து பத்மநாபா, அதாவது கீழே பகுதியில வந்து தாமோதரா வரும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி கடைசியில வந்து வாசுதேவா தலையில. இந்த மாதிரி இத்தனை விரிவங்கங்களை வந்து நாம வந்து, அதாவது அவரை இந்த 12 இடங்கள்ல வந்து நாமங்களை வந்து வச்சுட்டு, அதாவது பிரீஸ்ட் ஆனவங்க, அடுத்து வந்து மாங்க், அதாவது தீட்சை எடுத்துக்கொண்டவங்க எல்லாமே அதை வந்து சொல்லிதான் செய்வாங்க. சோ மேலும் வந்து அதோக்ஷதா, புருஷோத்தமா, இந்த மாதிரி அவருடைய விரிவங்கங்கள் எல்லாமே இந்த இடத்துல வந்து ஏற்படுகின்றது. சுவாம்சா, அதாவது அவருடைய புருஷ அவதாரங்கள் யாரு, சங்கர்ஷ்ணர்ல இருந்து தான் இந்த அவருடைய
பர்சனல் எக்ஸ்பேன்ஷனா தான் மகாவிஷ்ணு சுரூபம் பௌதீகம். பௌதீக உலகத்துல ஏற்படக்கூடிய புருஷ அவதாரங்கள் அனைத்துமே மகாவிஷ்ணுடைய சொரூபம் என்பதை நாம காண வேண்டும். சோ இந்த புருஷ அவதாராஸ் வந்து கார்ணோதயா விஷ்ணு வந்து அநேக அண்டங்களை படைக்கின்றார். அதுதான் சர்க்கம், முதன்மை படைப்புகள். அடுத்து வந்து விசர்க்கம் என்பது இந்த கர்ப்போத கஷாய விஷ்ணுவால 14 லோகங்கள் படைத்த பிறகு, பிரம்மர் படைத்த பிறகு, பிரம்மர் அதாவது 1000 யுகங்கள் வந்து தவம் இருந்து பகவானிடத்தில் வந்து வேத ஞானத்தை பயின்று எவ்வாறு இந்த படைத்தல் எனக்கூடிய அந்த செயலை செய்யணும்ன்றத வந்து அவர் வந்து தெரிந்து கொண்டு அதுக்கப்புறம் உயிர்வாழிகளை எல்லாம் படைப்பதுதான் வந்து விசர்க்கம். ஓகே, சோ செகண்ட் கர்ப்போத கஷாயி விஷ்ணு. மேலும் ஸ்ரீரோத கஷாய விஷ்ணு வந்து ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய பரமாத்மா அப்படிங்கறத வந்து நாம புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா லீலை அவதாரங்கள், குண அவதாரங்கள், அதுக்கப்புறம் வந்து குண அவதாரம் என்றால் அதாவது சத்வம் ரஜஸ் தமஸ், அந்த 3 அவதாரங்கள். அது விஷ்ணு வந்து சத்வகுணம், மேலும் வந்து பிரம்மர் வந்து ரஜோகுணம், அடுத்து சிவனுடையது வந்து ஃபார்ம் வந்து அதாவது தாம்சிக் நேச்சர். ஸோ இந்த குண அவதாரங்கள், சத்திய ஆவேச அவதாரங்கள் என்பது எல்லாமே இந்த இடத்துல நிதானமா உட்கார்ந்து இதெல்லாம் படிங்க. இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா நம்ம வந்து அட்வான்ஸ் கிளாஸஸ்ல பார்க்கலாம். ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? இந்த சார்ட் உங்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதனால நீங்க இதை உபயோகப்படுத்தி நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? வாஞ்சகல்பதாருபியஸ்ய கிருப சிந்துப்யேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा.